மிஷன் ஆயிடும். உங்களுக்கு எதுல வேற எங்கேயோ கமிட்மெண்டா இருக்கு. எல்லாருக்கும் எல்லாம் டைம் அட்ஜஸ்ட் பண்ணணும்னா கஷ்டமா தான். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் ஹரே ராம். நான் வந்து ஷேர் பண்றேன். மாதாஜி மியூட். நம்ம ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி மியூட். எல்லாரும் மியூட்ல இருந்தோம். எல்லாரையும் மியூட் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. மாலை வணக்கம். எல்லாரையும் லெவல் 2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். லெவல் 2 என்னோட ப்ரீ பக்தி சாஸ்திரி லெவல் 2 வகுப்பு. நம்ம முதல்ல 18 days பண்ணது என்னது லெவல் 1, இது வந்து லெவல் 2. இது போல நமக்கு லெவல் 3, லெவல் 4, லெவல் 5, லெவல் 6 இது வரைக்கும் லெவல் 6 பாயிண்ட் இருக்கு. இன்னும் எவ்வளவு வரும் தெரியாது. அதனால இது லெவல் 2 சீக்கிரம் முடிஞ்சிடும். 4 மாசத்துல எல்லாம் முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம 5 நாள் கண்டினியூஸா பண்றதுனால இன்னைக்கு ஒரு சாப்டர் முடிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் சாப்டர் இன்னைக்கு முடிஞ்சிடும். ஸோ நம்ம வந்து குவிக்கா இதை முடிச்சுட்டோம்னா அப்புறம் லெவல் 3 எல்லாம் கொஞ்சம் மெதுவாவே போகலாம். இதுவும் மெதுவா தான் போறோம், அவசரம் எல்லாம் கிடையாது. ஆனா என்னது பகவத்கீதா தான் நம்ம படிக்கிறோம். இதெல்லாம் எங்கேன்னு படிக்கிறோம்னா இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அங்க வந்து நல்லா நன்றி அங்க யார் நமக்கு கைடு பண்றவங்களோ எல்லாருக்கும் நன்றி. பிரபுபாதத்துக்கும் கண்டிப்பா நம்ம நன்றி சொல்லியே ஆனோம். அதனாலதான் நம்ம எல்லாம் இங்க வந்திருக்கோம்னா அவர் தயவால தான் வந்து வர முடிஞ்சிருக்கு. அப்புறம் அங்க வந்து இஸ்கான் கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லா வணக்கத்தை தெரிவிச்சு பகவானை வந்து சேவிச்சுக்கணும். இது போல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டே இருந்தேன். நாங்க வந்து எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்க வரத்துக்கு ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி கிளாஸஸ் நிறைய இருக்கும். அது போடணும்னு நினைச்சேன். அந்த பிரணதி போட்டேன். உங்களுக்கு அந்த இதெல்லாம் போடணும்னு நினைச்சேன். என்னது பாகவதம் கிளாஸ், வேற என்னெல்லாம் கிளாஸ், புக் ரீடிங் எல்லாம் இருக்கு. அதுவும் ஒரு போடுறேன். அதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு எப்படி டைம் சௌரியம் இருக்கோ அது வந்து யாராவது ரிமைண்ட் பண்ண பரவாயில்ல. எனக்கு ராத்திரி நினைவு வந்து மாதாஜி 12:30 மணிக்கு நினைவு வந்து பிரணதி போடலையே அப்படின்னு. அதெல்லாம் போட்டு 1 மணிக்கு தான் படுத்துனேன். 3 மணிக்கு 3:15 எழுந்தாச்சு. ஒரு குட்டி தூக்கம் போட்டு ராத்திரி தூக்கமே குட்டி தூக்கம் தான். அந்த மாதிரி வந்து திரும்பி ஜப்பா பண்ண. ஓகே, இப்ப நம்ம வந்து 3 வாட்டி நான் இந்த இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோயில். அவரை என்னன்னா வணங்கிட்டு நம்ம இப்ப ஹரே கிருஷ்ண நாமத்தை நான் 3 வாட்டி சொல்றேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். எஸ் சாந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு போடுறேன், நான் அட்டெண்டன்ஸ் போடுறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. படிச்சு படிக்கலாமா? எஸ் லீலாத்தி மாதாஜி படிக்கிறா ஸ்டார்டிங்? படிக்கிறேன் மாதாஜி. படி. இன்னும் வரலைங்க மாதாஜி. வரலையா? எல்லாருக்கும் வரலையா? இன்னும் வந்திருக்கே. உங்களுக்கு எல்லாம் வந்திருக்காங்க. ஓம் நமோ பகவதே, ஓம் நமோ பகவதே வாசுதேவ 3 வாட்டி. அப்புறம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இன்னொன்னு கூட எடுத்துருங்க மாதாஜி. தெரியவே ஸ்கிரீன் இது பார்க்காம சொன்ன. அப்படியா? பரவாயில்ல. நான் நேற்றுக்கு அனுப்பினேன் மாதாஜி, குரூப்ல அனுப்பியிருக்கேன். அதையே பாருங்க. அது பார்க்க. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदादिस्व पदान्तिकम्. பாமினி மாதாஜி படி. பாமினி மாதாஜி. वंदेहम श्री पुरोह श्रीनिध. हरे कृष्ण माताजी. पढ़ी. वंदेहम श्री पुरोह श्रीयुध पद कमलम श्री कुरुन वैष्णवांश श्री रूपम साग्रजातम सहगण रघुनाथ इदं तमस जीवम सात्वैदं सावतूरम परिजन सहितं कृष्ण चैतन्य देवम श्री राधा कृष्ण बादन सहगण ललिता श्री विशाखांश हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगतपदे गोपेश गोपिका कांत
राधाकांत नमोस्तुते ஹரி போல். ஸ்ரீலட்சுமி அந்த மாதாஜி paragraph படிக்கலாமா? எல்லாம் படிக்கிறாங்க. ஸ்ரீலட்சுமி மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. நீங்க மாதாஜி நான் படிக்கிறேன். லைனா வரட்டும். ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிச்சா நீங்க படிங்க. அவங்க ஹரே கிருஷ்ண மாதாஜி. யார் படிக்கிறாள்? ஸ்ரீதேவி படிக்கிறீங்களா? படிங்க. படிங்க. ஆமா மாதாஜி, ஏன்னா நெட்டு போயிடும் கொஞ்ச நேரத்துல எனக்கு. அது இல்ல படிங்க. சப்தகாஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷுபானுசுதே தேவி பிரம்மா பிரணாமி பிரணமாமி ஹரிப்ரியே பிரணமாமி ஹரிப்ரியே வாஞ்சா கல்பத்ருஷ் வாஞ்சா கல்பத்ரு கல்பத்தரு கிருபா சிந்து பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீலட்சுமி மாதாஜி இருக்கா? இல்ல, சீட்ல இல்ல. ஓகே, பத்மா மாதாஜி படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. எதுல இருந்து படிக்கணும் மாதாஜி? நமோ பிரம்மண்ய தேவாய் நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்யா நாம்னே கௌரத்விஷே நமः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குரவே கௌரசந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய ததபக்தாய நமோ நமः. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணா பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினே இதி நாமினே. ஜெயஸ்ரீ மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி படிக்கிறா? நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्त्वात्महं कृष्णं भक्तरूपस्वरूपहं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकम्. हरे कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. சுதந்திரா தேவி மாதாஜி என்னச்சுன்னே நன்னாய் கிடைக்கட்டுமே பாவம். பகவத்கீதாவோட அத்தியாயம் 1 இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து ஃபைனல் டச் கொடுத்து முடிச்சுடலாம். அர்ஜுன விஷாத யோகா அப்படின்னா என்னது? அர்ஜுனன் ரொம்ப வருத்தப்படுறார். அது வந்து எண்ட் பார்ட்ல தான் நமக்கு தெரியும். இன்னைக்கு இப்ப நம்ம எடுக்க போறோமே 2வது பார்ட், எண்ட் பார்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் சாப்டர். அப்புறம் இதை வந்து டைட்டில் ஆஃப் திஸ் என்னது சாப்டரோட என்ன பேரு? குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். இவ்வளவு நாளா நம்ம 3 கிளாஸ் அதான் பார்த்துருக்கோம். அவரது தெய்வீக அருள் அபய்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா இஸ்கானின் நிறுவனர் ஆச்சாரியா அவர்களின் போதனைகளின் அடிப்படையில் தான் நம்ம வந்து படிக்கிறோம். நம்ம வந்து அந்த குவிக்கா நம்ம பி செக்ஷனுக்கே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஏ, அப்புறம் ஒரு பி, அவ்வளவுதான். இதெல்லாம் படிச்சுட்டோம். பி செக்ஷன். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்னு இருக்க பார்த்துக்கலாமா? பி செக்ஷன் அதாவது ஓகே. when the son of கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓ ஷேர் பண்ணலையா? ஷேர் பண்ணிருக்கேன் மாதாஜி. ஷேர் பண்ணல மாதாஜி. இல்லையா? இத்தனை நேரம் நான் பண்ணிருக்கலையா மாதாஜி? பிரணதி மட்டும் தான் பண்ணிருந்தேன், இப்ப பண்ணல. பிரணதி ஆஃப் பண்ணனும் போயிடுதா? சாரி. அப்ப நான் அப்ப என்ன படிச்சேன் இதுல? பிரணதி இதுல தானே இருந்தது மாதாஜி. இப்பதான் மாதாஜி வந்திருக்கு. இல்ல பிரணதி படிக்கும்போது இருந்ததா? பிரணதி இருந்தது மாதாஜி, இப்பதான் வந்திருக்கு. 1.27 இப்ப வந்திருக்கு. இப்ப எப்படி போச்சுன்னே தெரியலையே. என்ன நடக்கிறதுனே தெரியல. நான் தான் என்ன பண்றேன்னா தெரியல. மாதாஜி வந்து வரல அப்படின்னாலே அப்ப நான் போட்டிருக்கலையா? அப்புறம் யாரோ சொன்னா வந்திருக்கு அப்படின்னு அப்ப ஷேர் பண்ணினேன். அதுக்கப்புறம் என்ன எடுத்து தெரியல. எனவே நம்ம லாஸ்ட் என்ன இதெல்லாம் முடிச்சோம்னாக்க, இது குந்தியின் மகனான அர்ஜுனன் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் இந்த வெவ்வேறு தரங்களை கண்டதும் அவர் இரக்கத்தால் மூழ்கி இவ்வாறு பேசினார். இவன் வந்து இரக்கம் வந்தாச்சு அவருக்கு. இனிமே அவர் பேசுறதெல்லாம் ஆமா நம்மளும் ஆமோதிக்க ஆரம்பிக்க போறோம். ஏன்னா நம்மளும் அந்த தளத்துல தான் இருக்கோம். அர்ஜுனன் மாதிரி நம்ம இருக்கோம். ஒன்னும் தெரியாது. இன்னும் நமக்கு வந்து என்னதுன்னே புரியல. பாடி தான் எல்லாம் நம்ம நினைக்கிறது. இப்ப என்னெல்லாம் நம்ம நினைக்கிறோம், அர்ஜுனுக்கு அதே ஃபீலிங் தான் வரும். அதுதான் நம்ம பார்க்க போறோம். So Arjuna's doubts and lamentation. Lamentation and the புலம்பல்.
அர்ஜுனன் சந்தேகங்களும் புலம்பலும் 28 46 வரைக்கும். எஸ், யாரெல்லாம் படிக்க போறாள்? லீலாவதி மாதாஜி ஆரம்பிச்சிடும். இதே அர்ஜுன ஆர்டர் படிக்கிற மாதாஜி. அர்ஜுன உவாச்ச दृष्ट्वेमं स्वजनं कृष्ण युयुत्सुं समुद्बस्तितं सीदन्ति मम गात्राणि मुखं च परिशुष्यति. Arjuna சொல்கிறார், Arjuna said, my dear Krishna, seeing my friends and relatives present before me in such a high fighting spirit, I feel the limbs of my body quivering and my mouth drying up. எனக்கே தெரிஞ்சவாள் எதிரணியில நிக்கிறா. மாதாஜி மியூட் பண்ணிடுவோம். எல்லாரும் பாமினி மத்த எல்லாரையும் மியூட் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சவா, எனக்கு நெய்பர்ஸ், என்னுடைய என்னது ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே நிக்கிறாங்களே, என்னுடைய எதிரணியில நிக்கிறாளே, அவங்க ரெடியா இருக்காங்க என்ன வெள்ளறதுக்கு, கொலை பண்றதுக்கு. அவங்க கொலைனா இதுதானே, ஃபைட்டிங் தானே, ரெடியா இருக்காங்க. நான் வேற அவங்க எதிரணியில நின்றுட்டு நான் வேற அவங்களை என்னது இறக்க வைக்கிறதுக்கு நான் வேற தயாரா இருக்கேன். மை பாடி இஸ் ரொம்ப வீக்கா எடுத்து, எனக்கு ரொம்ப என்னது பிகமிங் வெரி வீக் அப்படிங்கிற. ஸோ மை ஃபீலிங், மை லிம்ஸ், அந்த கை கால்லாம் உதறது, மை பாடி குவிவரிங், நடுக்கமா இருக்கு, வாயெல்லாம் உணர்ந்து போறது அப்படிங்கிற. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரை போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன். டென்ஷன் வந்துட்டு இருக்கு. என்னோட மனிதர்களை நமக்கு அந்த மாதிரி நம்ம போர் புரிஞ்சு நமக்கு ஒரு ராஜ்யம் வேணுமா, அதெல்லாம் அவசியம் இல்லையேன்னு அவருக்கு எண்ண ஆரம்பிக்கிறார். So this shows another compassionate. அவருக்கு வந்து material conception of life, another we are product of matter and we are all the okay, the ultimate goal is only material pleasure enjoyment through senses. Okay, so இதுல என்னது அவர் வந்து என்னுடைய மனிதர்கள் சொல்றாரு, அதுதான் வந்து கர்மித்தனம்னு வரும். அந்த வேர்ட் தான் போட்டிருக்கலாம் பார்த்திருக்கேன். மைசர், என்னுடைய மனிதர், என்னுடைய குரு, என்னுடையங்கிறதுலாம் வந்து கர்மித்தனம், நம்ம அதுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரும். So he feels that way. பட் எல்லாருக்கும் வரப்பட்டது இல்லையா, நம்ம எல்லாரும் அந்த மெட்டீரியல் இதுல தான் இருக்கும். எஸ், இது என்ன வந்துட்டா. நெக்ஸ்ட் யார் படிக்கிறாள்? யார் படிச்சா நெக்ஸ்ட்? பாமினி மாதாஜி படிங்க, அன்மியூட் பண்ணி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸ்ரீலட்சுமி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேபதுசி வேபத்து சரீரமே மாதாஜி மாதாஜி வேபத்து शरीरे शरीरमे रोमहर्षस् सजास्यते काण्डीवं स्रं स्तरे अस्तात् च सैव परिग्रह्यते. हरे कृष्ण माताजी. ஸ்கின் எல்லாம் எரியறது, காண்டிவெல்லாம் கையில இருந்து நழுவுறது, ரோம மயிர்கூச்சி எரியறது, என்ன ரோம ஹர்ஷஸ்ட ஜாயத்தை எல்லாம் அந்த மாதிரியா இருக்கு. உடம்பெல்லாம் நடுங்கிறது அவருக்கு. அந்த இது நம்ம எப்படின்னா டென்ஷன், இவரெல்லாம் எப்படி நான் எதிர்கொள்வேன். நாட் தட் நான் வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்னு அந்த கவலையெல்லாம் இல்ல, நான் ஜெயிச்சிடுவேன், அவளையெல்லாம் இறக்க வச்சிடுவேன். பட் என்னுடைய மனிதர்களை இறக்க வைக்கணுமான்னு அவருக்கு அந்த ஒரு டென்ஷன். மை ஹோல் பாடி இஸ் ட்ரெம்பிளிங், மை ஹேர் இஸ் ஸ்டாண்டிங் ஆன் ஹேண்ட் அப்படின்னா மயிர்கூச்சி எரியறது. மை போ காண்டிவா என்னோட கையில இருந்து இஸ் ஸ்லிப்பிங் ஃப்ரம் மை ஹேண்ட் அண்ட் மை ஸ்கின் இஸ் பர்னிங், எரிச்சல் அப்படியே ஒரு எரியறா போல நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா. நமக்கு டென்ஷன் வந்தா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி வேர்த்து கொட்டுறா போல இருக்கும், ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். அப்போ பிபி எரியுதுன்னு நம்ம சொல்லுவோம், அவனுக்கு அது தெரியலப்பா அர்ஜுனுக்கு பிபி எரியுதுன்னு சொல்ல தெரியல. இஸ் சேயிங் ஆல் திஸ் பாடியில இண்டிகேஷன்லாம் தெரியறது அவருக்கு. ஸோ என் உடல் முழுவதும் நடுங்குகின்றது, மயிர் கூச்செறிகின்றது, என் வில்லான காண்டீபம் கையில இருந்து நழுவுகின்றது, தோல் எரிகின்றது, எல்லாம் அப்படி தளர்ந்து போயேசம். இதெல்லாம் பார்த்துட்டு கிருஷ்ணர் வந்து ஆமாதி சின்ன பார்த்துட்டு இருக்காரு. ஹீஸ் ஜஸ்ட் வாட்சிங் த டிராமா. ஸோ அர்ஜுனா சிம்டம்ஸ் ஆஃப் கம்பேஷன். இதெல்லாம் ஏன்னாக்கா அவருக்கு வந்து எல்லா உயிரிடத்தும் ஒரு இது என்னது பாவம்ங்கிற என்றோம் இல்லையா, நம்ம என்ன சொல்றோம் அதுக்கு அறிகுறிகள் என்ன, இரக்கம், இரக்கத்தின் அறிகுறிகள் என்ன 1.28 இருந்து 30 வரைக்கும் அதான் கொடுத்திருக்கு. ஸோ பார்ட்ஸ் ஆஃப் த பாடி என்னெல்லாம் கொடுத்திருக்கு, லிம்ஸ் அப்படின்னா கை கால்கள், என்ன அர்த்தம், கை கால்லாம் என்ன அர்த்தம், நடுக்கம், அறிகுறிகள் என்னது, கை கால்லாம் நடுங்கிறது. வாய் என்ன பண்றதாம், வாயெல்லாம் உலர்ந்து போறது. ஹோல் பாடி ட்ரெம்பிளிங், நடுக்கம், உதறது. அப்புறம் ஹேர் ஆஃப் த பாடி, மயிர், உடல்ல இருக்கிற மயிர் எல்லாம் மயிர் கூச்செறியறது, முடிவில் நிற்கிறது. ஹேண்ட்ஸ், கைகள் என்ன அர்த்தம், காண்டி கையில வச்சிருக்கிற வில்லெல்லாம் நழுவி விழறது. தோல், ஸ்கின் எரியறது. கால்கள் பொறுமையின்மையால் மேலும் நிற்க முடியவில்லை, unable to stand any longer due to impatience. தளர்ந்து போயாச்சு அப்படின்னா என்னது, எல்லாம் அப்படி விட்டுட அப்படியே அப்படியே தளர்ந்து உட்கார்ந்துட்டாரு. அப்புறம் forgetting myself and mind reeling, எல்லாம் என்ன நடக்குதுன்னு தெரியாது, அப்படியே எல்லாம் தலை சுத்துறா போல எல்லாம் எனக்கு ஒரு ஃபீல் வருது அப்படின்னு. டியூ டு வீக்னஸ் ஆஃப் த ஹார்ட்,
இஸ் வெரி கம்பேஷனேட். என்னுடையன்னு சொல்லிட்டு நினைக்கிறார் இல்லையா, என்னுடைய தாத்தா, என்னுடைய என்னது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வாட் எவர் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நிக்கிறாங்க, என்னுடைய குரு நிக்கிறார், அவங்களெல்லாம் நான் இறக்க வச்சுடுவேன்னு அந்த பயம் இருக்கு. அந்த வீக்னஸ் ஆஃப் த ஹார்ட். என்னையும் மனதையும் மறந்து என்னையும் மனதையும் மறந்து அலைகிறது இதயத்தின் பலவீனம் காரணமாக. என்னது மறந்து போட்டிருக்கு, ஃபர்கெட்டிங் மை செல்ஃப். ஓகே ஓகே, மனதும் இருந்தா இதயத்தை, ஐ திங்க் இங்கிலீஷ் இஸ் பெட்டர். ஓ, சி இஸ் ஒன்லி காசஸ் ஆஃப் மிஸ்ஃபார்ச்சூன். இதெல்லாம் பார்த்தா என்னது, வேண்டவே வேண்டாம், இந்த போரே வேண்டாம், எனக்கு எல்லாம் நெகட்டிவா தான் தெரியுது, ரொம்ப ரத்த வெள்ளம், எல்லாரும் இறந்து போயிடுவா, நான் தன்னந்தனியா இருந்துடுவேன், என் கையால இவங்க எல்லாம் சாவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வருத்தம். இன்னும் நிறைய சொல்லப்படுறார். துரதிருஷ்டத்திற்கான காரணங்களை மட்டுமே பார்க்கிறார் அர்ஜுனன். அப்புறம் டிஸ்கஷன் பர்பட் பிரபுபாத் என்ன இருக்காரு. Arjuna symptoms, அதே பாடி ட்ரெம்பிளிங், ஹேர் ஸ்டாண்டிங் ஆன் எண்ட், காண்டிவா ஸ்லிப்பிங், ஸ்கின் பர்னிங், உடல் நடுக்கம், முடி நிற்பது, காண்டிவா நழுவுதல், தோல் எறிதல், இதெல்லாம் சிம்டம். என்ன சிம்டம், அவருக்கு வந்து கான்பிடன்ஸ் இல்லாம வந்து எதிர்கொள்ள முடியாதுக்கு அந்த மாதிரி ஒரு டென்ஷன். அப்படி பாடிலி சிம்டம்ஸ் கேன் மேனிஃபெஸ்ட் டியூ டு, உடல் அறிகுறிகள் காரணமாக என்ன வெளிப்படுறது, கிரேட் ஸ்பிரிச்சுவல் கிரேட் ஃபியர். இதனால என்னது, நமக்கு என்ன புரிய, உடல் நடுக்கம், மயிர்கூச்செறியறது, இதெல்லாம் ஏன் வருது, கிரேட் ஃபியர். ஓ, என்ன ஆகும், இவாளெல்லாம் இறக்க வச்சிருவேன்னு அந்த பயம், மெட்டீரியல் கண்டிஷன், பெரும் பயம். பொருள் இல்லைன்னா என்னது, இந்த மெட்டீரியல் அவங்களெல்லாம் இழந்து விடுவேன்னு பயம்தான். வளை இறந்து போயிடுவாங்க, என் காரணம் இறந்து போயிடுவாங்க. அர்ஜுனா சிம்டம்ஸ் டியூ டு ஃபியர், டியூ டு லாஸ் ஆஃப் லைஃப், எல்லாம் வந்து இறந்து போயிடுவாங்க, என்னுடைய மனிதர்கள் இறந்து போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பயம். அண்ட் மெட்டீரியல் கன்செப்ஷன் ஆஃப் லைஃப். ஏன்னா லைஃப் அவருக்கு அவ்வளவுதான் தெரியும், நம்ம அந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம வீட்டுல ஏதோ ஒரு இறப்புன்னா கண்டிப்பா அழுகதான் வரும். நம்ம என்ன அது ஆத்மா போய் எடுத்துலாம் உட்கார்ந்துட்டு இருப்போமா, முடியறது இல்லை. நம்ம வந்து ஃபீல் வீக் அண்ட் அதை ஏன் நினைச்சுட்டு புலம்பின்னு இருப்போம், அது ரொம்ப வருத்தமா இருக்கும், எல்லாம் இருக்கதான் இருக்கும். ஸோ அப்ப அர்ஜுனனும் அந்த லெவல்ல தான் இருக்கும். வாழ்க்கையின் பொருள் கருத்து இல்ல, பொருள் மயமா அவன் வந்து எல்லாம் சிந்திக்கிறான் அப்படி. அப்புறம் பெரிய ஆன்மீக பரவசம் which do not cause any, இது வந்து ஆக்சுவலி இப்படி போடக்கூடாது. அர்ஜுனா சிம்டம், பாடிலி சிம்டம் கேன் மேனிஃபெஸ்ட் டியூ டு திஸ். அது இல்லாம இருந்ததுனாக்கா, ஆன்மீகத்தை முன்னேறி இருந்ததுன்னா என்ன ஆகும், ஆன்மீக பரவசம் வரும். which do not cause any fear, rather ecstasy. அதுல வந்து இதெல்லாம் ஒன்றும் அந்த பாதிப்பு ஒண்ணுமே அவனுக்கு தோணாது. ஆன்மீகத்துல அவன் இருந்தான்னாக்கா இதெல்லாம் பெரிய இழப்புன்னே தோணாது. பிகாஸ் he will think as what, செகண்ட் சாப்டர்ல அது வரும். அதாவது இது கிளியரா கொடுக்கல, ஏன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அதெல்லாம் கொடுக்கல. ஆனா செகண்ட் சாப்டர் என்ன வரும், ஆஃப்டர் ஆல் பாடி தான் விழுறது, இந்த ஆத்மா வந்து இட் இஸ் ஆல்வேஸ் தேர் அப்படின்னு. So we should do not cause any fear, rather ecstasy. எந்த பயத்தையும் ஏற்படுத்தாது, மாறாக பரவசத்தை ஏற்படுத்தாத, பரவசத்தை ஏற்படுத்தும். ஓகே, அது ரிலவெண்டே இல்லை, அது ஏன் போட்டாங்க தெரியும். ஓகே, 1.30 யார் படிக்கிறாள், யார் படிச்சா, பாமினி மாதாஜ் படிச்சா, ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜ் படிக்கிறா, மாதாஜ் இல்லையா சீட்ல, அப்பவும் படிக்கலையே, பிராணத்தையும் படிக்கிறோம். ஜெயஸ்ரீ மாதாஜ் படிக்கிறா, படிக்கிறேன் மாதாஜி. न च शक्नोमि अवस्थातुं भ्रमतीव च मे मनः निमित्तानि च पश्यामि विपरीतानि केशव. हरे कृष्ण माताजी. I am now unable to stand here any longer. என்னால் நிக்க முடியல, தளர்ந்து போயிட்டேன், எல்லாம் அப்படி இடிஞ்சு போயிட்டாங்களோ, அப்படி ஒரு மாதிரி வீக்கா ஃபீல் பண்றேன். I cannot stand anymore. I am forgetting myself. நான் எங்க இருக்கு, என்ன பண்றேன் ஒன்னும் தெரியல. And my mind is reeling. I see only causes of misfortune. எல்லாம் கெடுதல் தான் வரப்போறது, எல்லாம் போச்சு, அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் தான் எனக்கு எல்லாமே தெரியாது. ஓ கிருஷ்ணா, கில்லர் ஆஃப் கேஷி விமன், கேசவா, இதெல்லாம் தான் எனக்கு தோன்றது அப்படின்னு. இப்போது என்னால் இங்கு நிற்க முடியாது, நான் என்னை மறந்து விடுகிறேன், என் மனம் துடிக்கிறது. கேசி அரக்கனை கொன்ற கிருஷ்ணா, துரதிர்ஷ்டத்திற்கான காரணங்களை மட்டுமே நான் காண்கிறேன், எனக்கு வேற ஒண்ணுமே கண்ணு தெரியல. எல்லாம் என்ன வந்து ஏதோ மேஜர் கெலாமிட்டி வரப்போறது, அது மாத்திரம் அந்த அறிகுறிகள் தான் எனக்கு வந்து தென்படுறது. கிருஷ்ணா நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. எஸ், அடுத்தது யாரு, ஸ்ரீலட்சுமி மாதாஜ் வந்துட்டேன்னா நீங்க படிக்கலாம்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பத்மா மாதாஜ் படிங்க, அவங்க வரது வரைக்கும் நம்ம எல்லாம் படிக்கணும். இருக்கா பத்மா மாதாஜி? ஓகே, சாந்தி மாதாஜ் படிங்க. இருக்கேன் மாதாஜி, படிக்கட்டுமா மாதாஜி? யாரோ ஒருத்தர் படிங்கோ. சாந்தி மாதாஜ் படிக்கட்டும், அப்புறம் பத்மா மாதாஜ் படிக்கும். न च श्रेयोनु पश्यामि हत्वा स्वजनमाहवे न काङ्क्षे विजयं कृष्ण न च राज्यं सुखानि च.
Hare Krishna Mataji. Hare Krishna. I do not see, no, என்ன புலம்புறார். I do not see how any good can come. இவங்களெல்லாம் இறக்க வச்சு எனக்கு என்ன நல்லது வரப்போறதே இல்லை. இதெல்லாம் போச்சு. என்னோட தாத்தா இறந்து போயிடுவார், என்னோட குரு இறந்து போயிடுவார், என் மனுஷன்லாம் இறந்து போயிட்டு பேரனா இருக்கும், ரிலேட்டிவ்ஸும் இல்லை, யாரும் இல்லை, நான் தன்னந்தனி ஒண்டி கட்டையா இருக்க போறேன். இப்படி எல்லாம் அவர் வந்து புலம்புறார். From killing my own kinsmen, என்னுடைய மனிதர்களை நான் இந்த பேட்டில்ல கொன்னு என்ன ஆயிடும், நான் ஒண்டி கட்டையா இருக்க போறேன். I do not see any how any good can come. எப்படி நல்லது வரும், இவாளெல்லாம் இழந்துட்டு நான் என்னது எனக்கு நல்லது வரப்போறது. From killing my own kinsmen in the battle, nor can I, my dear Krishna, desire any subsequent victory, kingdom or happiness. இவங்கெல்லாம் இழந்து எனக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும் நீ நினைக்கிற, அதெல்லாம் எனக்கு எப்படி எனக்கு ஹாப்பினஸ் வரும்? இவாளை நினைச்சு நான் புலம்பின்னு தானே இருப்பேன். அப்ப இந்த என்னது வாட் am I doing, எனக்கு என்ன அச்சீவ் பண்ண, இதனால எனக்கு என்ன கிடைக்கும், என்ன விக்டரி, அதுக்கப்புறம் என்ன கிடைச்சாலும் அதுல என்ன சந்தோஷப்பட முடியுமா? முடியாது. ஏன்னா என் மனிதர்களை நான் இழந்துடுவேனே அப்படின்னு. ஹாப்பினஸ் இருக்காது, விக்டரி கிடைக்காது, கிங்டம் எல்லாம் கிடைச்சாலும் என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற. இந்த போரில் எனது சொந்த உறவினர்களை கொல்லுவதன் மூலம் எந்த நன்மையும் எப்படி வரும் என்று நான் பார்க்கவில்லை. மேலும் எனது அன்பான கிருஷ்ணா, என்னால் அடுத்தடுத்த வெற்றி, ராஜ்யம் அல்லது மகிழ்ச்சியை விரும்ப முடியாது. அப்புறம் வர வெற்றி இருந்தாலும், ராஜ்யம் கிடைத்தாலும், மகிழ்ச்சி வந்தாலும் என்னால் அனுபவிக்க முடியாது. my own people has already died அப்படிங்கிற. நோ என்ஜாய்மெண்ட், அது ஒரு ரீசன் சொல்றேன். அடுத்தது இப்ப படிங்க மாதாஜி. யாரு? பத்மா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா இருக்கா? வந்துட்டேன் மாதாஜி. கிம் ராஜேன கோவிந்த கிம் போஹைர் ஜீவிதேன வா ஏஷாம் அர்த்தே காங்க்ஷிதம் நோ ராஜ்யம் போகாஹ சுகானிச்ச. அடுத்தது படிக்கவா மாதாஜி? கண்டினியூஸா படிங்க, 4 இருக்கு. ஓகே மாதாஜி. த இமே அவஸ்திதா யுத்தே பிராணாம் சத்யஹத்வா தனானி ச ஆச்சார்யாஹ பிதரஹ புத்ரஸ் ததைவ ச பிதாமஹः மாதுலஹ ஸ்வசூராஹ பௌத்ராஹ ஸ்யாலாஹ சம்பந்தி நஸ்ததா ஏதான் ஹந்தும் இச்சாமி நேதோ அபிமதுசூதன அபித்ரைலோக்ய ராஜ்யஸ்ய ஹேதோ ஹோ கிம் நு மஹிக்ருதே நிஹத்ய தாத்ராஷ்ட்ரான்னஹ காப்ரீதிஹி ஜனார்த்தன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்படி படிச்சிருக்கோம். அதே ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதுலா, சொசரா, எல்லாம் மாமன்மார்கள், என்னோட என்னது தாத்தா எல்லாம் அவரோட பேர்லாம் திரும்பி திரும்பி நமக்கு அந்த வேர்ட்ஸ் எல்லாம் வரும். என்னது இதுல போட்டுருக்கு டைட்டில், அர்ஜுனன் 3 உலகங்களில் கூட போரிட தயாராக இல்லை. எனக்கு இந்த இதை என்னது போரிட்டு எனக்கு 3 உலகங்கள் கிடைத்தாலும் எனக்கு வேண்டாம், அந்த மாதிரி ஒரு ஆனந்தம் இல்லை. நோ என்ஜாய்மெண்ட், ஐ வில் நாட் பி ஹாப்பி அப்படிங்கிற மீனிங் வந்து இங்க. ஓ கோவிந்தா, ரெண்டுமே படிக்கிறேன், இங்கிலீஷ் படிக்கிறேன் மெயினா. ஓ கோவிந்தா, of what avail to us are a kingdom, happiness, or even life itself, when all those for whom we may desire them are now arrayed on the battlefield. நான் யாருக்கு வேண்டி வாழணும்? நான் எல்லாமே போயிட்டு, எல்லா மனிதர்கள் இறந்தாச்சு, என்னுடைய எல்லா மக்களை இறந்துட்டாங்கன்னா இந்த கிங்டம் கிடைச்சா என்ன, எனக்கு வந்து வாழ்ந்தா என்ன, நான் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன அப்படிங்கிற. ஆல் தோஸ் என்னுடைய உள்வா எல்லாருமே போயிட்டாங்கன்னா இதுக்கு என்ன ஆசை இருக்கும்? என்ன ஒண்ணுமே இல்லையே. Oh Madhusudana, when teachers, fathers, sons, grandfathers, maternal uncles, father-in-law, grandsons, brother-in-law, and other relatives are ready to give up their lives, எல்லாரும் எதிர நிக்கிறாங்க. துரியோதனுக்கு வேண்டி ரெடியா நின்று அவங்க எல்லாம் இறக்கத்துக்கு ரெடியா நிக்கிறாங்க. ஏன்னா அவங்க தோல்விதான் தெரியுது. அவங்க எல்லாருமே ready to give up their lives and properties and are standing before me. எல்லாரும் முன்னாடி நிக்கிறாங்க. Why should I wish to kill them? நான் ஏன் அவங்களை வந்து இறக்க வைக்கணும்? நான் ஏன் அவங்களை கில் பண்ணணும்? Even though they might அதர்வைஸ் கில் மீ, அவங்க ரெடியா இருக்காங்க, என்ன கில் பண்றதுக்கு ரெடியா நிக்கிறாங்க. அவங்களுக்கு புத்தி அவ்வளவுதான், அவங்க பண்ணட்டும். ஆனா எனக்கு வந்து அந்த மாதிரி நான் பண்ணேன்னா இவன் அவ்வளோ தெய்வீக குணம் அவனுக்கு. நான் இந்த மாதிரி பண்ணேன்னா எனக்கு ஐ கேனாட் சர்வை. தே மே ஹேவ் தட், என்ன இறக்க வைக்கணும்னு அவங்களுக்கு இருக்குமா இருக்கும். ஐ டோன்ட் மைண்ட். நான் நிராயுத பாணியம் பண்ண நிற்கிறேன். எனக்கு வந்து ஆயுதம் கூட நான் வச்சுக்கிறது ரெடியா இல்ல. லெட் தம் கில் மீ, பட் ஐ டோன்ட் வாண்ட் டு கில் தம். எனக்கு அதுல ஒரு ஆனந்தம் இல்லை அப்படிங்கிற.
Even though they might otherwise kill me, O maintainer of all living entities, I am not prepared to fight with them, even in exchange for 3 worlds. எனக்கு சண்டை போட்டா 3 உலகம், இந்த உலகத்துல ஒரு ராஜ்யம் மாத்திரம் இல்ல, 3 உலகமும் தரணும் சொன்னா கூட எனக்கு வேண்டாம். அந்த மாதிரி எனக்கு வந்து வருத்தத்தக்க விஷயம் இது, எனக்கு வேண்டாம். லெட் அலோன் திஸ் எர்த், இந்த எர்த்து மாத்திரம் தான் நான் ஆள போறேன்னா வேண்டாம், 3 உலகம் நீ தந்தாலும் எனக்கு வேண்டாம். What pleasure will be derived from killing the sons of Dhritarashtra? என்னுடைய பெரியப்பா பிள்ளைகள் தான், அவளெல்லாம் கொண்டு எனக்கு என்ன மகிழ்ச்சி வரப்போகுது அப்படிங்கிற. ஓ கோவிந்தா, நாம் யாருக்காக ஆசைப்படுகிறோமோ அவர்கள் அனைவரும் இப்பொழுது இந்த போர்க்களத்தில் அணிவகுத்து நிற்கும் போது ஒரு ராஜ்யமோ ஒரு மகிழ்ச்சியோ அல்லது வாழ்க்கையோ நமக்கு என்ன பயன்? ஓ மதுசூதன, ஆசிரியர்கள், தந்தைகள், மகன்கள், தாத்தாக்கள், தாய்மாமன்கள், மாமனார்கள், பேரன்கள், மைத்துனர்கள் மற்றும் பிற உறவினர்கள் தங்கள் உயிரையும் சொத்துக்களையும் துறக்க தயாராக என் முன் நிற்கும் போது நான் என்ன, அவளே ரெடியா இருக்கா, இறக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க, நான் மாத்திரம் வாழணும், எனக்கு வந்து ராஜ்யம் வேணும்னு சொல்லிட்டு நான் மாத்திரம் உயிர் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற. சோ நான் ஏன் ஆசைப்பட வேண்டும்? அவர்கள் என்னை கொன்றாலும் அவர்களை கொல்வதா? அனைத்து உயிரினங்களையும் பராமரிப்பவரே, இந்த பூமியை விட்டு விட்டு 3 உலகங்களுக்கு ஈடாக கூட அவர்களுக்கு 3 உலகங்களுக்கு ஈடாக கூட அவர்களுடன் சண்டையிட நான் தயாராக இல்லை. திருதராஷ்டிரன் மகன்களை கொல்வதால் நாம் என்ன இன்பம் அடைவோம்? ஒரு நார்மல் நம்ம பேசுற போதுதான் அவர் பேசுறாரு. அடுத்தது சாந்தி மாதாஜி படிச்சுட்டா, பத்மா மாதாஜி படிச்சுட்டா, ஸ்ரீலட்சுமி மாதாஜி வந்துட்டேளா? மாதாஜி அம்மாக்கு டவர் இல்லையா, அப்பதான் கால் பண்ணேன். ஓ அச்சா அச்சா. ஸ்ரீதேவி மாதாஜி இருக்கலா? மாதாஜிக்கு நெட் இல்ல போறது சொல்லிட்டு இருந்தா, பயப்படுத்தி வச்சிருக்கா நெட்காரன். ஸ்ரீதேவி மாதாஜி இருக்கலா? ஓகே, இல்லை. அப்ப லீலாவதி மாதாஜி இருக்கலா? எப்ப இருக்கேன் மாதாஜி. பாபம் நிவாசயே தஸ்மான் ஹத்வைதா நாததாயினஹ தஸ்மான் நார்ஹா வயம் ஹந்தும் ராஷ்டிரான் பாந்தவான் ஸ்வஜனம் கதம் ஹத்வா சுகினஹ श्याम माधव पश्यन्ति लोभो माताजी மியூட் பண்ணிட்டு, மாதாஜி மியூட் பண்ணாலும் போக மாட்டேங்கிறதா? மாதாஜி அவ்வளவுதான், 1.36 இவ்வளவுதான். அப்புறம் வேற படிக்கலாம் இதுல. நெக்ஸ்ட் ஸ்லோகா. ஓகே, இதுல என்ன சொல்றாரு? சின் வில் ஓவர்கம். நான் அவங்க பொண்ணு அவங்கள இறக்க போறாங்க, அது கம்பேஷனேட், அவங்கள இறந்துடுவாங்களேன்னு. அடுத்து என்ன சொல்றாரு? நான் வந்து ஒரு என்னது எறும்ப கொன்னாலும் அது பாவ செயல் இல்லையா? நீ வளையல இவ்வளவு மனிதர்களை கொன்னேன்னா இவ்வளவு பெரிய பாவ செயல், இப்படி லிஸ்ட் வந்துட்டே இருக்குமே. சோ சின் வில் ஓவர்கம் us if we stay such aggressors. இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும்னா அக்ரெசர் அது கொடுத்துருக்கோம், பர்பட்ல கொடுத்துருக்கோம். மெயினா 4 அக்ரெசர்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயினா அவளெல்லாம் வந்து நீங்க நம்ம என்ன வேணா பண்ணலாம். ஒருத்தன் வந்து நிலத்தை அபகரிக்கிறோம், இன்னொருத்தனோட சொத்து இருக்கும், அத நிலம் வந்து அவனுக்கு சொந்தமா இருக்கும், அதை வந்து அபகரிச்சு அவன் ஏழை தானே, அவனுக்கு ஏமாத்தி அவனை அபகரிக்கிறாங்க நிறைய பேர். அந்த மாதிரி பண்றவங்களுக்கு வந்து தேர் ஆல் கிரேட்டஸ்ட் ஒஃபென்ஸ் பண்றவங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து தூக்கு தண்டனையும் அந்த மாதிரி பெரிய இதெல்லாம் தண்டனை கொடுக்கலாம். ரெண்டாவது என்னன்னாக்கா தீ வச்சு கொளுத்துறாங்க, வீடு வந்து தீ வச்சு கொளுத்துறாங்க. இதெல்லாம் கௌரவஸ் பண்ணிருக்காங்க. அதுதான் பர்பட்ல இருப்பாங்க. இந்த பர்பட் படிங்க. இது ஒரு வீட்டுக்கு வந்து தீ வச்சு கொளுத்துறோம் அந்த மாதிரி செய்கையெல்லாம் பண்ணாலும் அது வந்து நம்ம மியூட் பண்றீங்க, சத்தம் கேட்காங்க, அதுவும் வந்து பெரிய தப்பு. அப்புறம் 3வது என்னது? மனைவி, பிற மனைவி வந்து அபகரித்து செல்வது. அப்புறம் என்னது 4வது? நான் ஒன்று போட்டிருக்கேன், இதுல போட்டிருக்கேன், இதை போடல. அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து தீய செயல்கள், இதெல்லாம் மன்னிக்கவே முடியாத குற்றம். இதெல்லாம் பண்ணிட்டுனா விஷம் வைத்து கொல்லுறது, விஷம் வைத்து அதுவும் பண்ணிருக்கா. பீமனுக்கு எல்லாம் விஷம் வைத்து சின்ன வயசுல அதுவும் அவங்க பண்ணிருக்காங்க. அந்த அரக்கு மாளிகையில வந்து வீட்டோட கொளுத்துறதுக்கு அப்புறம் சுரங்கப்பாதையெல்லாம் வெளியில வந்திருக்கு, எல்லாம் பண்ணிருக்காங்க கௌரவர்கள். அப்ப இவங்களெல்லாம் அழிக்கிறதுக்கு ஒன்றும் இது இல்லை, அது வரும் அடுத்த செகண்ட் சாப்டர்ல வரும். ஐ திங்க் இன்னும் டீடைல் அதுல வரும்னு நினைக்கிறேன். இந்த அக்ரெசர் வந்தோன்னா எனக்கு ஐ ரிமெம்பர் தட். So sin will overcome as if we slay such aggressors. Therefore, it is not proper for us to kill the sons of Dhritarashtra. நான் வந்து தப்பு இழைக்கிறேன், நான் வந்து I'm going to commit a sin. இவாளெல்லாம் கொலை பண்றதுனால. அப்புறம் என்னது? Therefore, it is not proper for us to kill the sons of Dhritarashtra and our friends. What should we gain? Oh Krishna, the husband of goddess of fortune, Madhavan வந்திருக்கும். அத்வா சுக்கின ஸ்வஜனம்
எங்க போட்டிருக்கு ஹஸ்பண்ட் ஆஃப் த காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன் என்னது மாதவா லாஸ்ட் இருக்கே மாதவா மாதவனாக்க லக்ஷ்மியோட ஹஸ்பண்ட். So Krishna, husband of goddess of fortune, how could we be happy by killing our own kinsmen? நம்முடைய மனிதர்களை கொண்டு நமக்கு என்ன ஆனந்தம் கிடைக்கும்? இப்படிப்பட்ட ஆக்கிரமிப்பாளர்களை கொன்றால் பாவம் நம்மை வெல்லும். எனவே திருதராஷ்டிரன் மகன்களையும் நம்ம நண்பர்களையும் கொல்வது முறையல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே, ஓ கிருஷ்ணா, நாம் எதை பெற வேண்டும்? நம் சொந்தக்காரர்களை கொன்று நாம் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? தமிழ்ல ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குல்ல, புரிய மாட்டேங்குது. எனிவே, ஸோ இதுல என்ன கொடுத்துருக்கு பார்க்கலாம். அர்ஜுனா ஃபியர்ஃபுல் ஆஃப் சின்ஃபுல் ரியாக்ஷன். ஏன் அது பயப்படுறேன்? பிகாஸ் ஃபர்ஸ்ட் இதை கொடுத்துருக்கேன் அக்ரெசர்ஸ் 6 கைண்ட் ஆஃப் அக்ரெசர்ஸ் இங்கே வந்துவிட்டா. ஐ தாட் நெக்ஸ்ட் இதுல தான் வரும். யாரு விஷம் கொடுப்பவர் அவளாம் தான் அக்ரெசர். ரொம்ப தீவிர கெடுதல் பண்றவாள்லாம் இது மாதிரி பாய்சன் யாரோ கொடுக்குறாங்களா, எஸ் தே வில் பி கன்சிடர்ட் அஸ் அ வெரி பேட் ஆக்ட் பண்றாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களெல்லாம் கொல்லலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்கு. ஸோ விஷம் கொடுப்பவர், வீட்டிற்கு தீ வைப்பவர், கொடிய ஆயுதங்களால் தாக்குபவர். அது ஒண்ணு நான் 5 தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். ஸோ ஒன் ஹூ அட்டாக்ஸ் வித் டெட்லி வெப்பன், தென் ஒன் ஹூ பிளண்டர்ஸ் ரிச்சஸ், செல்வத்தை கொள்ளையடிப்பவர். நிலம் நான் சொன்னேன் இல்லையா, அதாவது நிலமும் இருக்கு. பணம், பணத்தை கொள்ளையடிக்கிறோம். அப்புறம் மற்றொருவரின் நிலத்தை ஆக்கிரமிப்பவர், இன்னொருவரின் மனைவியை கடத்துபவர். இது எல்லாமே வந்து 6 கிரேட் ஆஃபென்ஸ். இவங்களெல்லாம் இந்த மாதிரி பண்ண கேன் பி கில்ட் ஆஸ் பனிஷ்மெண்ட், தண்டனையாக கொல்லப்படலாம். இதனால நமக்கு வந்து ஒரு சின்ஃபுல் ரியாக்ஷன் கிடைக்காது. பாவப்பட்ட எதிர்வினை அது வந்து நமக்கு கிடைக்காது. ஏன்னா இதெல்லாம் அக்கிரமம் சொல்லுவோம் இல்லையா, அந்த கேட்டகரியில் வருது. So Kauravas did all 6 kind of aggression on the Pandavas, hence killing them would not give any sinful reaction. அந்த மாதிரி உள்ளவங்களெல்லாம் நம்ம வந்து கொலை பண்றதுல ஒன்னும் பாவம் எல்லாம் கிடைக்காது. Arjuna calling Krishna as Madhava, indicating that Krishna should not engage Arjuna, that would ultimately bring about misfortune. மாதவான என்ன அர்த்தம்? லட்சுமி தேவியோட கணவன். லட்சுமி தேவியோட கணவன் தான் என்ன அர்த்தம்? லட்சுமி தேவி கூடவே இருக்கா, அவ இருக்கிற இடம் எல்லாமே செழிப்பும் இதுமா இருக்கும். ஆனா மாதவான்னு சொல்லிட்டு, மாதவா நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ண வச்சு எனக்கு வந்து செழிப்பு இல்லாம அந்த மாதிரி ஒரு இது வந்து அல்டிமேட்லி பிரிங் மிஸ்ஃபார்ச்சூன். மிஸ்ஃபார்ச்சூன் என்ன கொடுத்துருக்க வேர்டு மறந்துவிட்டு, இது துரதிர்ஷ்டம் வராப்புல. ஏன்னா லட்சுமி தேவி இருந்தா எல்லாம் அதிர்ஷ்டம் தானே, பட் அது துரதிர்ஷ்டம். இதெல்லாம் பண்ணி எனக்கு நீங்க இருந்தாலும் எனக்கு துரதிர்ஷ்டம் வந்துடுமே அப்படிங்கிறார். So ultimately it brings about misfortune. Krishna, however, never brings misfortune to anyone. Illata normally பார்த்தா கிருஷ்ணா இருந்தா எல்லாம் ஜெயம் தான், வெற்றி தான். லட்சுமி தேவி இருக்கா, செழிப்பு வரும், எல்லாம் வரும். ஆனா இப்ப நீ இருந்தாலும் என்னது, எனக்கு பாவம் செயல் நான் பண்றேன், எனக்கு எல்லாம் வந்து இது வரும், மிஸ்ஃபார்ச்சூன் தான் வரும். To say nothing of his devotees. Okay. கௌரவர்கள் பாண்டவர் மீது 6 வகையான ஆக்கிரமிப்புகளை செய்தார்கள். எனவே அவர்களை கொல்வது எந்த பாவ விளைவுகளையும் தராது. அர்ஜுனன் கிருஷ்ணனை மாதவா என்று அழைத்தான். கிருஷ்ணன் அர்ஜுனனை இறுதியில் துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் எந்த செயலிலும் ஈடுபடுத்த மாட்டார் என்பதை குறிக்கிறது. இருப்பினும் கிருஷ்ணர் யாருக்கும் துன்பத்தை தருவதில்லை, அதுவும் குறிப்பாக பக்தர்களுக்கு ஒருபோதும் துன்பத்தை தரமாட்டார். இருந்தாலும் நீ இந்த மாதிரி பண்ண வைக்கிறேன், நான் உன்னுடைய டிவோட்டி தான், என்னால இந்த மாதிரி பண்ணி எனக்கு வந்து ரொம்ப துக்கத்தை கொடுக்கறா போல ஒரு செயலை பண்ண சொல்றியே அப்படிங்கிறது. குழம்பி போயாச்சவர். எஸ், அடுத்தது யார் படிக்கணும்? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீலட்சுமி மாதாஜி நெட் வந்துடுத்து தோன்றது, சத்தம் வருது. ஓகே, சிந்துஜா மாதாஜி வந்துட்டீங்களா? படிக்கிறீங்களா மாதாஜி? படிக்கிறோம் மாதாஜி. யாரு? ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிங்க. எதி அபி ஏதே நபஷ்யந்தி லோபஹத சேதசஹ குலக்ஷயம் தோஷம் ஷக்ருதம் தோஷம் மித்ரோஹ ச பாதகம் மித்ரத்ரோஹே ச பாதகம் பதம் தஜோதயே அன்மாபிஹே. டவர் வரல மேடம், சரியா தெரியல. ஓகே ஓகே. பாபாத் அஸ்மாத் நிவர்த்திதும் குலகஷ்ய க்ருதம் க்ஷய மாதாஜி க்ஷய பிரரத் ஜனார்த்தவே. ஜனார்தன மாதா, நீங்க வந்து பகவத்கீதை புக்க பக்கத்துல வச்சுக்கோங்க, அதை பார்த்து படிங்க. நம்பர் மாத்திரம் பாத்துங்க, 37 பெருசா இருக்கு, அது உங்க புக்ல இருந்து பார்த்து படிங்க, அதுதான் உங்களுக்கு சரியா இருக்கும். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் கலர்ஃபுல்லா கொஞ்சம் மறைஞ்சிருக்கிற போல எல்லாம் இருக்கும். ஓகே, அண்ட் தவறும் சரியில்லைன்னா கிளாரிட்டி வராது. ஓகே ஓகே, நான் வேணா ஐ திங்க் ஐ லவ் டு ரீட் திஸ். யதி அப்பி ஏதேன பஷ்யாமி லோபோபஹத சேதசஹ
குலக்ஷயம், குலம் எல்லாம் நாசமா போயிடும். குலக்ஷய கிருதம் தோஷம், அதெல்லாம் தோஷம். மித்ர துரோகேச்ச பாதகம், மித்ரம் அவங்களுக்கு எல்லாம் மித்ர எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே நிக்கிற எதிரணியில, அவங்களெல்லாம் நான் கொலை பண்ணி அதெல்லாம் பாதகம், பாவம் தான் கிடைக்கும். கதம் நன்யேயம் அஸ்மாபிஹி பாபம் பாபாதஸ்மான் நிவர்த்தித்தும் குலக்ஷய கிருதம் தோஷம் பிரபஷ்யத்பிர் ஜனார்தனா. ஓ ஜனார்தனா, although these men, their hearts overtaken by greed, okay, அவங்களுக்கு தான் தெரியல, ஏதோ ஒரு என்ன ஆர்வ கோளாறுல ரொம்ப ஏதோ ஒரு என்னது கிரீட்னா என்ன சொல்லுவாங்க, என்னது பொறாமையினாலயோ எதுனாலயோ அவங்க ராஜா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்திருக்காங்க இந்த செயல் பண்றதுக்கு. they're all overtaken by greed. see no fault in killing one's family. அவங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது, ஐயோ நம்ம ஃபேமிலியை கில் பண்ணா நமக்கு என்ன ஆனந்தம் சொல்லிட்டு அவங்களுக்கு அது தெரிய மாட்டேங்கிறது. or quarreling with friends. why should we, அவங்களுக்கு தெரியலன்னா என்ன, எனக்கு தெரியறதே, நம்ம அவன் தான் முட்டாள்தனமா பண்றான்னு நானும் ஏன் பண்ணணும் அந்த மாதிரி கேட்கிறேன். so why should we who can see the crime in destroying a family? எனக்கு தான் கண்ணுக்கு தெரியறதே, நான் வந்து இந்த ஃபேமிலியை வந்து டிஸ்ட்ராய் பண்ண மகா கிரைம், பிகெஸ்ட் கிரைம். இப்ப நான் ஏன் பண்ணுவேன் engage in these acts of sin? நான் ஏன் இந்த மாதிரி பாவ செயல்ல இறங்கணும் அப்படிங்கிற. ஓ ஜனார்தனா, பேராசையில் ஆட்கொள்ளப்பட்ட இந்த மனிதர்கள் குடும்பத்தை கொல்வதில் நண்பர்களுடன் சண்டையிடுவதில் தவறில்லை என்றாலும் குடும்பத்தை அழிப்பதில் குற்றம் காணக்கூடிய நாம் ஏன் இந்த பாவ செயல்களில் ஈடுபட வேண்டும்? நம்ம ஆனாலும் ஆமோதிப்போம் இல்லையா? கரெக்ட் தான், அர்ஜுனன் சொல்றது கரெக்ட் தான். எனக்கு சண்டை பேசாம சமாதானமா போலாம், சமாதானம் இல்லையா வேண்டாம், அந்த ராஜ்யம் வேண்டாம்னு மட்டும் வந்துடலாம், அப்படிதான் நம்மளும் நினைப்போம். ஆனா கிருஷ்ணர் விடுறதா இல்ல. அர்ஜுனை வச்சு நிமித்த மாத்திரம் என்ன உன்னை வச்சுதான் நான் என்னோட டிராமாவே நடத்த பிளான் பண்ணிருக்கேன், நீ என்ன போற அப்படின்னு. ஓகே, அடுத்தது என்ன யார் படிக்கிறாள்? சிந்துஜா மாதாஜி இருக்கீங்களா? நெட் சரியில்லை. ஹரே கிருஷ்ணா. குலக்ஷயே பிரணஸ்யந்தே குலதர்மாக சனாதனாக தர்மே நஷ்டே குலம் கிருதஸ்னம் அதர்மோ அபிபவத்யுத. ஹரே கிருஷ்ணா. With the destruction of the dynasty, எல்லாமே போச்சு. டைனாஸ்டினா குலம், ஃபுல் குலமே போயிடுறது. க்ஷயம்னா எல்லாம் அழிஞ்சு போகுது. அப்போ with the destruction of the dynasty, the eternal family tradition is vanquished. என்ன ஆகும்? அங்க யாருமே உயிரோடு இல்லைன்னா அப்புறம் என்ன குலத்தோட என்ன இதுன்னு இருக்கும்? குல தர்மம் சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே ஃபேமிலி ட்ரெடிஷன். இப்ப நம்ம வீட்டுல அதெல்லாம் வரும், பர்பட்ல எல்லாம் இது இருக்கும். இப்ப நம்ம வீட்டுல ஒரு பெரியவங்க யாரும் இல்லைன்னா நமக்கு தெரியாது, வழி நடத்துறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. நீ இப்படி பண்ணு, அடுத்த இந்த ஃபெஸ்டிவல் வரும், இது பண்ணு, காலையில எழுந்துக்கும், ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க. பெரியவங்க இருந்தா அதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அதனால இப்ப வந்து நிறைய நியூக்ளியர் ஃபேமிலி எல்லாம் வந்தோடனே யாருக்கும் ஒண்ணும் தெரியாது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல சண்டை வராம இருக்காது, கூட இருந்தாலும் வரும். யாரு தனியா இருந்தாலும் வரதான் செய்யும். அவங்க நினைச்சுப்பாங்க தனி குடித்தனம்னா நம்ம சண்டை இல்லாம ஆனந்தமா இருப்போம். நீன்றி நான் இல்லை கண்ணேன்னு எல்லாம் பாடிட்டு இருக்கலாம், பிக்சர்ல நல்லா இருக்கும். அப்போ சண்டை வரும். ஆனா அந்த சண்டை எப்படி டைவர்ஸ்ல கொண்டு போய் விடும். இதே ஜாயிண்ட் ஃபேமிலினா அது போகாது. என்ன சித்தப்பா மாமா பாப்பா யாரோ இருப்பா, கூட மாமனார் மாமி யாரோ இருப்பா, அவங்க வந்து சமரசம் பேசுவா. நமக்கு அந்த சண்டை போடுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தோணும் செய்யாது. அவளுக்கு முன்னாடி இப்படி சண்டை போடுறதுன்னு இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் பாதுகாக்கிறதுக்கு பெரியவா வேணும். அந்த பெரியவாளே இறந்து போயிடுச்சுன்னா அந்த குலத்துல வந்து ஃபேமிலி ட்ரெடிஷனா வைக்கிறது ஒண்ணுமே இருக்காதே, அதுவும் அழிஞ்சு போயிடுமே என்னெல்லாம் நினைக்கிறார். With the destruction of dynasty, the eternal family tradition is vanquished, and thus the rest of the family becomes involved in irreligion. அப்ப அந்த அதர்மத்துல வந்து போக ஆரம்பிச்சிருவா. அந்த ஒரு குழந்தைகளுக்கு ஒரு அப்பன் இல்லாம இருக்கும். அப்ப அந்த குழந்தைகள் என்ன பண்ணுவா, அப்பா இல்லாம என்ன பண்ணுவா, வெறும் அம்மா வச்சுது. அந்த காலத்துல எல்லாம் அம்மாமார்கள் எல்லாம் வேலைக்கு போக மாட்டாங்க, வீட்டுலதானே இருப்பா. சோ பண வசதி, அவங்களை படிக்க வச்சு வாட்டவர், அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கறது யாரு, பரபுருஷர் எல்லாம் வருவா. அவங்க எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ண வருவா. சரி என்ன நம்ம குழந்தைகள் வளர நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு அப்புறம் அங்க ஒரு குழந்தைகள் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் குலம் நாசம் போயிடுச்சு, எல்லாம் irreligion ஆரம்பிக்கும். இவர் அவ்வளவு ஃபார் திங்கிங். அதெல்லாம் சொல்றாரு. வம்சத்தின் அழிவுடன் நித்திய குடும்ப பாரம்பரியம் அழிக்கப்படுகிறது. இதனால் குடும்பத்தின் மீதமுள்ளவர்கள் மதசார்பற்ற நிலையில் ஈடுபடுவார்கள்னு வரணும், ஈடுபடுகின்றனர். இந்த மாதிரி ஆயிடும் அப்படின்னு பயப்படுறாரு இவர். ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கா, அர்ஜுனா சீஸ் டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஃபேமிலி. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப நல்லா கொடுத்திருக்கா. குடும்பத்தின் அழிவை பார்க்கிறார். என்ன சொல்ற, அர்ஜுனன் பேராசையால் பார்க்கிறான். எதிர்த்தரப்பினர் ஒருவரை ஒருவர் சண்டையிடவும் கொல்லவும் தயாராக இருக்கிறார்கள். அர்ஜுனா சீஸ் டியூ டு கிரீட்.
எல்லாம் பொறாமை காரணமா அவங்களாம் நம்மளை வந்து எதிர்த்து நிக்கிறாங்க. அவங்க பண்ணட்டும், ஆனா நமக்கு தான் அழிவுன்னு தெரியறதே, நாம ஏன் பண்ணணும். Arjuna understands the result of war, destruction of family. He says not benefit in participating in this sinful activity. இதனால நமக்கு ஒன்றும் பயன் இல்லை, இதனால இன்னும் நமக்கு இதுதான் we will be destroying so many things. எல்லாம் நம்ம பெனிஃபிட் எல்லாம் இல்லாம தான் இருக்கும். அர்ஜுனன் போரின் தட் இஸ் குடும்பத்தின் அழிவு விளைவுகளை புரிந்து கொள்கிறான். இந்த பாவ செயலில் பங்கேற்பதால் எந்த பலனும் கிடைக்காது அப்படின்னு அவனுக்கு தெரிய வருது. Kshatriya should not refuse. ஆனா என்னது, Kshatriya should not refuse invitation of gambling and war. அதெல்லாம் அந்த சேலஞ்சிங்கா ஏதாவது கூப்பிட்டானாக்கா நம்ம அக்செப்ட் பண்ணிக்கதான் வேணும். க்ஷத்ரியன் சூதாட்டம் மற்றும் போர் அழைப்பை மறுக்க கூடாது. Arjuna sees the other party is blind or effect of this challenge. He knowing the evil consequences, not ready to fight. எதிரணியில இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் புரியறது இல்ல. நம்ம மனிதர்களை அழித்து நமக்கு என்ன கிடைக்கும் அவங்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. ஆனா நமக்கு புரிதல் இருக்கு இல்லையா, நான் எனக்கு தெரிய வருதே, so why should I do it அப்படிங்கிற. அர்ஜுனன் மற்ற தரப்பினர் இந்த சுபாவத்தின் சவாலின் விளைவை பார்க்காமல் குருடனாக இருப்பதை காண்கிறான். அவன் தீய விளைவை தெரிந்தும் போரிட தயாராக இல்லை. எல்லாம் தெரிஞ்சதுனால இது இஸ் நாட் willing to fight at all. அப்ப என்ன சொல்றான், டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டி, வம்சத்தின் அழிவு, குடும்ப பாரம்பரியம் அழிகிறது, அப்புறம் ஃபேமிலி இன்வால்வ் இன் இர்ரிலிஜன். அதான் இர்ரிலிஜன் அந்த மாதிரி. அதுக்கு என்னது வர்ணசங்கரான்னு அதை வந்து வர்ணாசிரமா. ஓகே, வர்ணாசிரமா அதுல வர்ணசங்கரான்னு வரும். பரபுருஷ வாழ்க்கை அந்த மாதிரி சில்ட்ரன் பார்ன் அவுட் ஆஃப் வெட்லாக்ஸ். ப்ராப்பரா கல்யாணம் பண்ணிட்டு அந்த குழந்தைகள் பிறக்கும். அதுல வந்து புருஷா இருந்து போயிட்டான்னாக்கா என்ன பண்றது, நமக்கு வந்து தயவு ஒரு இது ஆசிரியை கொடுக்கறதுக்கு வேற யாராவது நாடி போகணும். அதுல வந்து குழந்தைகள் எல்லாம் பிறக்கும். ஸோ அந்த குழந்தைகள் எல்லாம் வந்து அனாதையா தான் இருக்கு. அனாதை இல்லை என்ன சொல்லுவாங்க, இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வர்ணசங்கரான். Elder members of the family, குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்கள் இருந்தா என்ன வரும், they are responsible for purifying processes in family from birth to death. ஒரு இதுக்கும் அடுத்து சொல்லுவான், இப்ப இது பண்ணு, அந்த குழந்தைக்கு கமந்து விட்டா அதுக்கு என்ன ஒரு அப்பம், எங்க இதுல எல்லாம் அப்படி உண்டு, ஒரு அப்பம் வை, படி தாண்டித்துன்னா அதுக்கு ஒரு என்ன குழக்கட்டை பண்ணு, என்னெல்லாமோ சொல்லுவான். அதெல்லாம் பண்ணிருக்கோம். சோ இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு யாரு, ஒரு பெரியவான் இருந்ததுன்னா வரும். இதே பெரியவங்க இல்லைன்னா என்னது நமக்கு தெரியாது. So we will not follow all that. அப்போ they are all responsible. யாரு பெரியவங்க இருந்தாக்க பிறப்பு முதல் இறப்பு வரை குடும்பத்தில் சுத்திகரிப்பு செயல்முறைகளுக்கு அவங்க வந்து பொறுப்பேற்று அவங்க அதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. Death of elder will stop purification process. ஆனா இந்த மாதிரி மனிதர் பெரிய வயசானவங்க எல்லாம் வீட்டுல இல்ல, அவங்க இறந்துட்டாங்கன்னா என்ன ஆகும், இதெல்லாம் நமக்கு தெரிய வராது. பெரியவரின் மரணம் சுத்திகரிப்பு செயல்முறையை நிறுத்தும். Young members will become irreligious. தாந்தோணித்தனம், எப்ப வேணா இருந்துக்கலாம், எப்படி வேணா பண்ணலாம், எப்படி வேணா வாழலாம், எப்படி வேணா அப்புறம் அவங்க போயிட்டு கோர்ட் கச்சேரின்னு போக வேண்டியதுதான். அதனால நிறைய கோர்ட் இந்த கேசஸ் எல்லாம் என்னது டைவர்ஸ் கேஸ் எல்லாம் ஏன் வருதுனாக்கா, என்ன நியூக்ளியர் ஃபேமிலி, நியூக்ளியர் பாம்பு, அது பாம்பு தான் சொல்லுவாங்க. நியூக்ளியர் வந்து பாம்பு, அப்ப வடி அவ பேசுறதுதான் எப்படி இருக்கணும், தாட்டு புட்டுன்னு நம்ம அங்க சமரசம் என்றது பேசுறதுக்கு யாரும் இருக்க மாட்டா. அது வந்து பாம்பு அடிக்கிற போல வெடிக்கும். நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்கறது, நானும் படிச்சவ, நானும் சம்பாதிக்கிறேன், அந்த ஒரு எல்லாம் ஆணவம் வந்துடும். யாரு நீ சொல்லி நான் கேட்க மாட்டேன், நான் சொல்லி நீ கேட்க மாட்டேன், அப்ப கோர்ட் சொல்லி நம்ம கேட்கலாம். அந்த குழந்தை பாவம் இப்படி பார்த்துட்டு இருக்கோம், நான் யாரு பக்கம் போறது அப்படின்னு. அப்புறம் அலிமணி அது இது எல்லாம் வேண்டாத விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் வரும்னு இவர் பயப்படுறாரு. இளம் உறுப்பினர்கள் மதசார்பற்றவர்களாக மாறுவார்கள். லூஸ் சான்ஸ் ஃபார் ஸ்பிரிச்சுவல் சால்வேஷன். என்னது, ஆன்மீகத்துல முன்னேறி அந்த மாதிரி போறதுக்குள்ளலாம் ஆன்மீகமான ஒரு ரட்சிப்பு இருக்கும், அதெல்லாமே அந்த வாய்ப்பை இழக்க நேரிடும். இந்த மாதிரி ஒரு பயம். யாரும் என்ன இன்னைக்குங்க, ஹரே கிருஷ்ணா, செஞ்சு எஸ் யார் படிக்கிறீங்க? ஐ திங்க் எல்லாரும் ஒரு ரவுண்ட் படிச்சிட்டீங்க இல்லையா? ஒரு ரவுண்ட் 2 ரவுண்ட் படிச்சிட்டலாம். யார் இன்னும் படிக்கணும்? படிங்க மாதாஜி. மாதாஜி நான் படிக்கணும் மாதாஜி. படிங்க மாதாஜி, எல்லாரும் படிக்கலாம், படிங்க. அதர்மாபிபவாத் கிருஷ்ண பிரதுஷ்யந்தி குலஸ்த்ரியः ஸ்திரீஷு துஷ்டாசு வார்ணேய ஜாயதே வர்ணசங்கரः. ஹரே கிருஷ்ணா. வர்ணசங்கரः. ஓகே, இதுல என்ன சொல்றாரு, when irreligion is prominent. அப்ப இந்த மாதிரி ரிலிஜன் இல்லாம, ரிலிஜன்னா என்னது, காலையில இருந்துக்கணும், குளிக்கணும், மங்களாரத்தி பார்க்கணும், இப்படி நம்ம ஏதோ வச்சுட்டு இருக்கோமே. அட்லீஸ்ட் இஸ்கான்ல வந்த அப்புறமா ஏதோ ஒரு பண்ணிட்டு இருக்கோம், முன்னாடி பண்ணிருப்போம் இல்லன்னு இல்ல, பட் யாரோ எடுத்து சொல்றாங்க நம்ம பண்ணிருக்கோம். ஆனா பெரியவங்களே இல்லைன்னா என்னது, எப்ப வேணா இருந்துக்கலாம், எவ்ரிடே சண்டே, அந்த மாதிரி எவ்ரிடே ஹனிமூன் டே மாதிரி இருக்கும். ஹனிமூன் மாதிரி எப்ப வேணா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு.
So when irreligion is prominent, அந்த மாதிரி ஆயிடுத்து எல்லா இடத்துலயும் irreligion தான், எல்லா வீட்டுக்கு வீடு அந்த மாதிரி தான் இருக்காங்க. அப்படின்னா என்ன ஆகும்? When irreligion is prominent in the family, oh Krishna, the women of the family become polluted. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. அப்போ பக்கத்துக்காரன் எதிர் வீட்டுக்காரன் எல்லாம் வந்து they will try to take advantage. அது இவெல்லாம் வந்து they are all gullible. என்ன பண்றது, குழந்தை எல்லாம் வளரணுமே, எனக்கு வந்து சமைச்சு see I have to bring up the children. அப்ப என்ன பண்றது, யாரோ என்ன வந்து பாத்துக்கிறேன், நீ எங்கிட்ட வா அப்படின்னா ஓகே சரின்னு போதான் வேணும். ஏன்னா குழந்தைகளை எல்லாம் படிக்க வைக்கிறேன்னு சொல்றேன். இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுமே, என்னெல்லாம் அவர் ஃபார் திங்கிங் நினைக்கிறார். ஓ கிருஷ்ணா, the women of the family become polluted and from the degradation of womanhood, எல்லாம் அவங்க வந்து பெட்லாக்ல பிறக்கிற குழந்தைகள் தான் ப்ராப்பர், அதுக்கப்புறம் எல்லாம் அவங்க வந்து இது ராங் சைட்ல போறாங்க. சோ அந்த மாதிரி ஒரு டீக்ரடேஷன் ஆஃப் உமன்ஹுட். நல்ல ஸ்திரீகளுக்கு ஒரு அறிகுறிகள் எல்லாமே போயிடும், அவெல்லாம் நல்ல ஸ்திரீகள் தான், ஆனா அந்த சமய சந்தர்ப்பத்தினால அவள் வந்து இந்த மாதிரி ஒரு செயல்ல வந்து ஈடுபட்டுடுவாங்க. அப்புறம் என்ன ஆகும், டீக்ரடேஷன் ஆஃப் உமன்ஹுட். ஒரு டிசெண்டன்ட் ஆஃப் விஷ்ணு கம்ஸ் அன்வான்டட் ப்ராஜனி. அதனால என்ன ஆகும், அவசியம் இல்லாத குழந்தைகள் எல்லாம் பிறக்கும். ப்ராப்பரா அதான் நம்ம இது இல்லீகல் சில்ட்ரன். அப்பா யாரு பேரு சொல்லவும் முடியாது, அந்த மாதிரி. சோ கிருஷ்ணா, குடும்பத்தில் மதசார்பின்மை முதன்மையாக இருக்கும் போது குடும்பத்தின் பெண்கள் மாசுபடுகிறார்கள். மேலும் பெண்மையின் சீரழிவில் இருந்து விஷ்ணின் வழித்தோன்றல் வழித்தோன்றலே அப்படின்னு தேவையற்ற சந்ததிகள் வருகிறது. அதுதான் வருண சங்கரம். ஓகே, எஸ், படிங்க மாதாஜி. யார் நெக்ஸ்ட்? யார் ஃப்ரீயா இருக்கல படிங்க, எனக்கு இந்த ஆர்டரே மறந்து போயிடுச்சு. படிங்க மாதாஜி. யார் படிக்கிறேன்? லீலாவதி மாதாஜி படிக்கட்டுங்களா? படிங்களே மாதாஜி. 41. ஆமா 41 போட்டிருக்கேன் மாதாஜி. உங்களுக்கு தெரியலையா? உங்களோட நெட் வீக் நினைக்கிறேன். நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. சங்கரோ நரகாயைவ குலக்ஞானாம் புலஸ்ய ச பதந்தி பிதரோ ஹ்யேஷாம் லுப்த பிண்டோதக கிரியாஹ. என்னெல்லாம் சொல்ற பிண்டம் அப்படி என்ன அவ்வளவு ஃபார் சைட்டட் இல்லையா அவர். அண்ட் இன்க்ரீஸ் ஆஃப் அன்வான்டட் பாப்புலேஷன் தான், அவசியம் இல்லாத குழந்தைகள் எல்லாம் பிறப்பாங்க. அப்புறம் அந்த மாதிரி என்ன ஆகும், அண்ட் இன்க்ரீஸ் ஆஃப் அன்வான்டட் பாப்புலேஷன் சர்டன்லி காசஸ் ஹெல்லிஷ் லைஃப். நரகத்துக்கு தான், கண்டிப்பா நரகத்துக்கு தான் போவாங்க அவங்கலாம். For both for the family and for those who destroy the family tradition. ஃபேமிலி ட்ரெடிஷன் ப்ராப்பர் கல்யாணம், அந்த குழந்தைகள் எல்லாம் ப்ராப்பரா கல்யாணத்துல இருந்து அந்த குழந்தைகள் பிறக்கிறது, இந்த இதெல்லாம் வந்து ப்ராப்பர் ட்ரெடிஷனல். அந்த மாதிரி இல்லாம வேற இந்த குழந்தைகள் எல்லாம் பிறந்து ஃபேமிலில இருந்து எல்லாம் எல்லாமே டிஸ்டர்ப்ட் ஆயிடும். அண்ட் ஃபார் தோஸ் ஹூ டிஸ்ட்ராய் த ஃபேமிலி ட்ரெடிஷன், அதெல்லாமே நம்ம டிஸ்ட்ராய் பண்ணுவோம். த ancestors of such corrupt families fall down. அப்ப அவளுக்கு எப்படி அங்க உள்ள பெரியவாளுக்கு எல்லாம் பிண்டம் எல்லாம் வைக்கணுமே, அதெல்லாம் யாரு வைப்பா? யாரு எவன் அப்பா எவன் தாத்தா ஒண்ணும் தெரியாது. யாரு வந்து சிராதம் பண்ணி என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் ஒன்றும் எல்லாமே நஷ்டப்பட்டு போயிடும். The ancestors of such corrupt families fall down because the performance for offering them food and water are entirely stopped. நான் ஏன் என்னோட அப்பா இல்லையே, அப்ப நான் ஏன் பண்ணணும் அந்த மாதிரி அப்படி சொல்லுவா. your children and my children is fighting with our children. என்னுடைய பசங்களும் உங்க பசங்களும் நம்ம பசங்க கூட சொன்னேன். ஏன்னா அது வேற வயசுல இருந்து பிறந்த குழந்தைகளா இருக்கும். அந்த புருஷன் சொல்லுவோம், இந்த வயசு சொல்லுவா என்னுடைய வேற புருஷன்ல இருந்து குழந்தைகள். இப்ப நம்ம சேர்ந்துருக்கோம், நம்மளோட குழந்தைகள் அந்த மாதிரி. சோ கடைசியில வந்து பிண்டதானம் பண்றதுக்கு இல்ல கொஸ்டின் வரும், நான் ஏன் அந்த அப்பாவுக்கு பண்ணோம், நான் அந்த அப்பாவுக்கு பிறக்கலையே, இந்த மாதிரி எல்லாம் வரும். சோ பிண்டதானம் நின்று போயிடும். they will stop. they will ஃபுட் அண்ட் வாட்டர் தானம் எல்லாம் பண்றோம் இல்லையா, இந்த எள்ளும் தண்ணி எல்லாம் விடுவோமே, அதெல்லாமே நின்று போயிடும். தேவையற்ற மக்கள் தொகை அதிகரிப்பு நிச்சயமாக குடும்பத்திற்கும் குடும்ப பாரம்பரியத்தை அழிப்பவர்களுக்கும் நரக வாழ்க்கையை ஏற்படுத்துகிறது. இத்தகைய ஊழல் நிறைந்த குடும்பங்களின் முன்னோர்கள் கீழே விழுகின்றனர். ஏன்னா அவங்க கீழே விழுகின்றனர், அவங்களும் இறந்து போன அப்புறம் அவங்களுக்கு பிண்டதானம் கிடைக்காது. So they are not getting another body. அவங்கள பிண்டம் கொடுத்து இந்த மாதிரி பண்ணும்போது தான் they get another body. அந்த மாதிரி அது ஒரு இது இருக்கும். அப்கோர்ஸ் அவங்களோட செயல்னால ஒரு பாடி கிடைக்கும், இருந்தாலும் வந்து அவங்க பித்ருக்களா இருக்கிறது வரைக்கும் நம்ம வந்து அவங்கள கரை சேர்த்து பண்ணணும்னா இந்த மாதிரி பிண்டதானம் சாதம்னா எவ்ரி இயர் நம்ம வந்து அவங்களோட திதி அன்னைக்கு பண்ணிதான் ஆகணும். சோ முன்னோர்கள் கீழே விழுகின்றன, ஏனெனில் அவர்களுக்கு உணவு மற்றும் நீர் வழங்கும் நிகழ்ச்சிகள் முற்றிலுமாக பட்டுவிடும் அப்படின்னா அது இப்படி சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாரு? யார் ஃப்ரீயா இருக்கீங்களோ படிங்க மாதாஜி. பிரேமா மாதாஜி, பத்மா மாதாஜி கேளா? மாதாஜி நான் படிக்கணும் மாதாஜி. படிங்க மாதாஜி. பாமினி மாதாஜி படிங்க. तो शायद ये देखिए कुलपना नाम
वर्णसङ्करकार कैः कारकैः उत्साद्यन्ते जादित धर्माः कुलधर्माश्च शाश्वताः। Hare Krishna Mataji. Hare Krishna. By the evil deeds of those who destroy the family tradition and thus give rise to unwanted children, all kinds of community projects and family welfare activities are devastated. குடும்ப பாரம்பரியத்தை அழித்து தேவையற்ற குழந்தைகளை உருவாக்குபவர்களின் தீய செயல்களால், ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்கா ஆயிடும், அந்த மாதிரிதான் வரும். ஏன்னா பிரபுபாத எதிர்ப்பார், நார்மலி வந்து we are all weaker sex கேர்ள்ஸ் எல்லாருமே. என்னதான் படிச்சு என்னதான் இருந்தாலும் 12 மணிக்கு 1 மணிக்கு தைரியமா நடக்க முடியுமா நம்ம ஊர்ல? நம்ம ஊரு இங்க எல்லா இடத்துலயும் நடக்குது ரேப்பு, கொலை, கொள்ளை. ஏன்னா நம்மள பாடிலி வீக், we are not very strong. Physically we are weak. மைண்ட் நம்மளோட ஸ்ட்ராங்கா இருக்கும், பட் போராது இல்லையா? நம்மள வந்து அவங்களுக்கு புருஷாளுக்குலாம் அந்த ஸ்ட்ரென்த் இருக்கும். இப்படி படிச்சுன்னா நம்ம அப்படியே தளர்ந்து இதாயிடுவோம். சோ நமக்கு எல்லாருக்கும் ப்ரொடெக்ஷன் வேணும். அப்ப குழந்தையா இருக்கும்போது என்னது, ஒரு அப்பாவோட ப்ரொடெக்ஷன். அப்புறம் கொஞ்சம் ஒரு மாதிரி வளர்ந்தப்பறம் என்னது, அப்பாலாம் இருந்துட்டாங்கன்னா அண்ணாவோட ப்ரொடெக்ஷன். அந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ரொடெக்ஷன். அது சரி, கல்யாணம் ஆயிடுத்தா புருஷாலோட இது அவங்க ஹஸ்பண்டோட ப்ரொடெக்ஷன். சரி, அவங்க எதாவது இறந்து போயிட்டாங்கன்னா மகன், அந்த மகன் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவோம் அந்த ஸ்திரீய. என்னதான் வயசா இருந்தாலும் இப்போ யாரோ ஒருத்தர் வந்து ஃபெமினைன், இந்த ஃபீமேல்ஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். ஏன்னா அவளும் தேர் வீக் பை ஹார்ட் வீக் தான் அவங்களோட, பட் பிசிக்கல் ஆல்சோ தேர் வீக். ஸோ வி நீட் சம்படி டு ப்ரொடெக்ட் அஸ். அது இல்லைன்னா இந்த மாதிரி எல்லாம் இர்ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டி வரும். பர்பட்ல ரொம்ப அழகா இருக்கிறார். குடும்ப பாரம்பரியத்தை அழித்து தேவையற்ற குழந்தைகளை உருவாக்குபவர்களின் தீய செயல்களால் அனைத்து வகையான சமூக திட்டங்களும் குடும்ப நல செயல்பாடுகளும் நாசமாகின்றன. there is no improvement at all. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணாலும் குடும்ப நல செயல்பாடு எல்லாம், அதுக்கப்புறம் குடும்பத்தை நல்லது பண்றேன்னாக்கா அது பேசே போயிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் அதெல்லாம் ஒன்றும் சரியாகவே செய்யாது. எஸ், அப்போ டிகிரேடேஷன் ஆஃப் சொசைட்டி எப்படி ஏற்படுறதுன்னு ஃபர்ஸ்ட் என்னது, the superiors are killed. மூத்தவர்கள்லாம் இறந்து போறாங்க. யாரு, தாத்தா அவங்களாம் சண்டைக்கு வந்தாங்கன்னா அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அது 1.39 கொடுத்துருக்கு. அதேதான் இதுல கொடுத்துருக்கு. டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் இட்டர்னல் ஃபேமிலி ட்ரெடிஷன். நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்றதுக்கு ஆள் இருக்க மாட்டா. மூத்த குடிமக்கள் அவங்க எல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னாக்கா ஒரு ட்ரெடிஷன் இஸ் இது ஸ்பாயில் ஆயிடுறது. வேதிக் ரிச்சுவல்ஸ் வில் ஸ்டாப். அப்புறம் என்னது, அது இது எல்லாமே 1.39. ஓகே, இயர் ரிலிஜியன் ப்ரிடாமினேட்ஸ் இந்த ஃபேமிலி. அப்போ என்னது, இதுதான் பெரியவங்க யாரும் இல்லைன்னாக்கா நமக்கு தெரியாது எது பண்ணக்கூடாதுன்னு. இப்ப நம்ம வந்து எப்படியும் வாழலாம் அந்த மாதிரி எண்ணத்துல வந்துடும். ஸோ இர்ரிலீஜன்லாம் நிறைய ப்ரிடாமினேட்டிங் இந்த ஃபேமிலி ஆகும். அப்புறம் என்ன ஆகும், அடுத்த இதுல வேர்ஸ் கொடுத்து விமன் பிகம் பொல்யூட்டட். அந்த மாதிரி ஒரு ஸ்திரீகள் வந்து விதவை ஆயிட்டானா அந்த விதவைக்கு ஒரு வாழ்வு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. வாழ்வு மாத்திரமா கொடுப்பா, குழந்தைகளையும் கொடுப்பேன். சோ அந்த மாதிரி அப்ப என்ன ஆகும், அந்த பொம்மனாட்டிக்கு என்ன பேர் வரும், ஷீஸ் அன்சேஸ்ட். அவ வந்து சுத்தம் இல்லை, அந்த மாதிரி எல்லாம் பேர் வரும் அவங்களுக்கு. சோ அன்வான்டட் ப்ராஜனி, அவசியம் இல்லாத குழந்தைகளும் பிறக்கும். அதெல்லாம் வர்ண சங்கராஸ். இது பிரசன்ட் சொசைட்டில இதெல்லாம் தான் நடக்கிறது. இப்போ நம்ம நிலைமை இந்த மாதிரி இதுதான் இருக்கு. ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்ஸ். உங்களுக்கு எல்லாம் நான் வந்து தர்மம் இதை வழங்குறோம், அவங்களுக்கு எல்லாம் இதை கொடுக்குறோம், அது ஒண்ணும் இல்லை. அதெல்லாம் என்னதான் கொடுத்தாலும் நிறையாது. ஏன்னா the base itself is shaken. அதெல்லாமே போனப்பறம் நம்ம என்னதான் கொடுத்தாலும் அது சரிப்பட்டு வராது. ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ் ஆர் டிவாஸ்டேட்டட், ரிசல்ட்ஸ் இன் chaos in society. இப்போ நம்ம சொசைட்டில இதெல்லாம் வந்து ரொம்ப பெரும்பாலும் இப்ப நம்ம நிறைய அதெல்லாம் பாக்குறோம் இல்லையா, அதுதான் ரீசன். 39:42 டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டி. ஓகே, வர்ணாசிரம சிஸ்டம் ஃபார் பீஸ், ப்ராஸ்பெரிட்டி அண்ட் ஸ்பிரிச்சுவல் ப்ரோக்ரஸ். மெயினா வர்ணாசிரமம் இதெல்லாம் பகவான் கிருஷ்ணர் வந்து 4 வர்ண ஆசிரம, பிராமின்ஸ் அண்ட் க்ஷத்ரியா, அதெல்லாம் அவரோட குணகர்ம விபாக குணத்தினாலையும் கர்மாவா வேலை பண்றதையும் வச்சுதான் வந்து பிரிவுபடுத்தி இருக்காரு. அது இல்லாம என்னத்துக்குனாக்கா எல்லாரும் பரஸ்பரமா வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது, நல்ல செழிப்போட நல்ல ஆனந்தமா இருக்கிறது தான். பீஸ் அண்ட் ப்ராஸ்பெரிட்டி அண்ட் ஸ்பிரிச்சுவலி ப்ரோக்ரஸ் பண்றதுதான் அதெல்லாம் அவர் பண்ணினார். சோ அதெல்லாம் என்ன ஆயிடும், ஃபெயிலியர் ஆஃப் வர்ணாசிரம சிஸ்டம். என்ன ஆகும், திரும்பி அதே தான் கொடுத்துருக்கு. எல்டர் மெம்பர் ஆஃப் த ஃபேமிலி ரெஸ்பான்சிபிள், இப்ப நம்ம படிச்சோமே அதேதான், ரெஸ்பான்சிபிள் ஃபார் பியூரிஃபைங் த ப்ராசஸ். அவங்க பெரியவங்க இருக்கும்போது என்னது, அவங்க ரெஸ்பான்சிபிள் ஃபார் டேக்கிங் கேர் ஆஃப் த என்டையர் ஃபேமிலி. எல்லோருக்கும் நம்ம குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு வழக்கம், இந்த மாதிரி ஒரு பழக்கம் எல்லாம் சொல்லுவா. அதெல்லாம் வந்து அப்ப அந்த அவரே இறந்து போயிட்டானே என்ன ஆகும், இதெல்லாம் வந்து டெத் ஆஃப் த எல்டர் வில் ஸ்டாப் பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ். ஏன்னா எடுத்து சொல்வா யாரும் இருக்க மாட்டாங்க. அதுல இருந்து என்ன ஆகும், யங் மெம்பர்ஸ் வில் பிகம் இர்ரிலிஜியஸ். அவங்களுக்கு தெரியாது என்ன பண்ண எது பண்ண தெரியாது.
அப்ப இரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிலாம் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் லூஸ் சான்ஸ் ஃபார் ஸ்பிரிச்சுவல் சால்வேஷன். அப்ப என்னது, அப்புறம் எங்க நம்ம முன்னுக்கு போய் அப்புறம் பகவான் அடையறதெல்லாம் எங்க வரவே வராது. இதுல என்னது, when irreligion prominent in family, அதுதான் தலை தூக்கி நிக்கிறது. ரிலீஜியஸ் பிராக்டிஸ் தான் நம்ம குடும்பத்துல இருக்கு. ஏன்னா பெரியவங்க இல்ல, என்ன வேணா பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும், விமன் பிகம்ஸ் பொல்யூட்டட். இங்க என்ன கொடுத்திருக்கு, விமன் லைக் சில்ட்ரன் நீட்ஸ் ப்ரொடெக்ஷன். குழந்தைகளும் சரி விமனுக்கும் சரி, ஆல்வேஸ் they have to give, the society has to give protection. குழந்தைகள் போன்ற பெண்களுக்கு பாதுகாப்பு தேவை. குட் பாப்புலேஷன் டிபெண்ட்ஸ் ஆன் ஃபேத்ஃபுல்னஸ் அண்ட் சேஸ்டிட்டி ஆஃப் உமன். எங்கெல்லாம் வந்து இது பெண்கள்லாம் வந்து நல்ல குடும்ப ஸ்திரீகளா, குடும்ப பண்பாட்டோட அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்களோ அந்த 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 இடம் என்னது, செழிப்பா இருக்கும். நல்ல மக்கள் தொகை பெண்களின் விசுவாசம் மற்றும் கர்ப்பை பொறுத்தது. அப்ப இந்த ரிலிஜன் ப்ரொடாமினண்டா இருக்கும்போது என்ன ஆகுது, விமன் பிகம்ஸ் பொல்யூட்டட். அப்புறம் பெண்கள் மாசுபடுகிறார்கள். அங்கிருந்து என்ன ஆகுது, gives rise to unwanted progeny, வர்ண சங்கரா வருது. தேவையற்ற சந்ததி வர்ண சங்கரத்தை உண்டாக்கும். அதுல இருந்து என்ன ஆகுது, risk of war and pestilence, போர் மற்றும் கொள்ளை நோய் ஆபத்து. இதுதானே இல்லையா, அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க, அதான் செக்ஷுவல் டிசீஸ் எல்லாம் வருது, அதெல்லாமும் நம்ம வந்து ஜாஸ்தி ஆகும். irresponsible leader brings chaos in society by destroying sanatana dharma. இப்ப நம்ம எல்லாருமே இருக்கா, பொலிட்டிஷியன்ஸோ ஏதோ லீடர் பேசு சரியாக்கணும் பார்க்க மாட்டான். அவங்க ஓட் பேங்க்குக்கும் அதுக்கு வேண்டிதான் அவன் வந்து தேர் மோர் இன்ட்ரெஸ்டட் இன் மெயின்டைனிங் தேர் ஸ்டாண்டர்ட்ஸ். நான் எனக்கு என்ன பொசிஷன் இருக்கோ அதை நான் மெயின்டைன் பண்றதுக்கு ஐ ட்ரை டு ஹெல்ப் யூ. அதுதான் அவங்க மெயின் பிரதானமா இருக்கும். ஸோ பொறுப்பற்ற தலைவர் சனாதன தர்மத்தை அழித்து சமுதாயத்தில் குழப்பத்தை தான் அவளும் உண்டாக்குவா. ஏன்னா அவளுக்கு அவா பொசிஷன் கரெக்ட் பண்ணி நம்ம நிலைமை எப்படி இருந்தா அவளுக்கு என்ன அப்படின்னு விட்டு தான் இருப்பாங்க. அப்ப இங்க இருந்து கிவ் ரைஸ் டு அன்வான்டட் வர்ண சங்கரா. இங்க இருந்து ஆன்சஸ்டர். அதனால இங்க ஹெல்லிஷ் கண்டிஷன், எஸ், நரக நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அண்ட் ஆன்சஸ்டர்ஸ் ஆர் நாட் டெலிவர்ட் ஃபால் டவுன். அவங்களெல்லாம் இந்த பிண்டதானம்லாம் பண்ணாம அந்த மாதிரி ஒரு செயலி நம்ம நிறுத்திடுவோம். அதனால என்னது, எல்லாமே வீழ்ச்சி அடையும். அப்புறம் இங்க இருந்து ஹெல்லிஷ் கண்டிஷன்ல ஃபேமிலி குடும்பம், ஹூ டிஸ்ட்ராய்ட் ஃபேமிலி, குடும்பம் பாரம்பரியத்தை அழித்தவர். நம்ம எல்லாருமே அப்புறம் நரகத்துக்கு தான் போவோம். இப்ப எல்லாம் முடிச்சிட்டோம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. யாரோ பேசுறாங்களா? மியூட்ல இருந்தோ பாமி மாதாஜி. யாரோ எங்கட யாரோ பேசுற போல இருக்கு, எனக்கு கிளியரா கேட்கும் இல்ல. சோ ஐ ஃபீல் யாரோ பேசுறீங்க. எஸ், முடிச்சுடலாம். யார் படிக்கணும் இப்ப? யார் ஃப்ரீயா இருக்கணும் படிங்க. ஹரே கிருஷ்ணா. குல தர்மானாம் மனுஷ்யானாம் ஜனார்த்தன நரகே நியதம் வாசோ பவந்தி அனுசுஷ்ருமா. Hare Krishna. O Krishna, maintainer of the people, I have heard by disciplic succession that those whose family traditions are destroyed dwell always in hell. நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற. நான் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த ஆச்சாரியர் குடும்பம் இந்த பரம்பரையா வர அந்த மாதிரி இல்லாம ஐ ஹவ் ஹர்ட் பை டிசிப்ளிக் சக்சேஷன். அவங்ககிட்ட நான் என்ன கேட்டிருக்கேன், தோஸ் யாருடைய ஃபேமிலி ட்ரெடிஷன்லாம் அழிஞ்சு விட்டதோ அவெல்லாம் கண்டிப்பா வந்து நரக வாழ்க்கை தான் அவங்க எல்லாம் அனுபவிப்பாங்க. கரெக்டான நிறைய நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு எங்க வந்து குடும்பத்துல வந்து ஒரு ப்ராப்பர் செட்டப் இல்ல, அம்மா அப்பா சரியா இல்ல, என்ன நிறைய எக்ஸாம்பிள் இருக்கலாம். ஒண்ணும் இல்ல, நம்ம வேலைக்கார இதே பார்த்துனா இப்போ இந்த ஒரு வேலைக்காரையா தான் சொல்லிட்டு போன பாவம், சின்ன பொண்ணு 18 வயசு பாவம், அவளுக்கு ஃப்ரீயா நான் ஸ்கூலுக்கே அனுப்பலையா மாத்தாச்சு, பாவமா இருந்தது. இப்ப அதுக்கு முன்னாடி வேலைக்கு வச்சிருக்கேன் நான். அவ அது சொன்னோன்னே சரி அப்ப நீ வா வேலைக்கு வா, உனக்கு நான் சும்மா சொல்லித்தரேன் அப்படின்னு. இப்ப 2 நாளா டே டைம்ல வந்து வேலை பண்றீங்களா, 5 மணிக்கு மேலதான் வருவேன், பெருக்கி துடைக்கிறேன் அப்படின்னு. ஸோ அந்த சந்தி நேரம் பண்ணாதே எப்படிமே. அப்புறம் இப்ப ரொம்ப சொல்லிட்டு இப்ப நேற்றுக்கு வந்தா இன்னைக்கு வந்தா காலையில வரா. நமக்கு பஜன் கிளாஸ் நடக்கும்போது பண்ணிட்டு இருப்பேன். அப்புறம் சாயந்தரம் இருந்து போனா எல்லா வேலையும் முடிச்சுட்டு 2 வீட்டுல வேலை பண்ணிட்டு ஏபிசிடி தெரியாது, தெரியாது, மராட்டி பொண்ணு பாவமா இருக்கும். ஏன்னா அப்பன் சரியில்லை, குடிக்கிறான், ரிக்ஷா ஓட்டுறான், பணம் கொடுக்க மாட்டான், அடித்தடி சண்டை. அப்ப குழந்தைல வந்து ஸ்கூல்ல அனுப்பணும்னு சொல்லிட்டு அவளுக்கு அது தெரியாது. என்ன வேணும் இப்ப ஒரு 10 வயசா எடுத்தோன்னா என் கூட வேலைக்கு வரட்டும், பணமாவது, ஏன்னா பணம் கஷ்டம். இந்த சரியான ப்ராசஸே இல்லை, அது தாட்டே இல்லை. நம்ம எப்படி நம்ம பசங்களை வளர்த்துறோம் இல்லையா, எப்படியோ குழந்தைகள் நல்லா படிக்கணும் அப்படி நம்ம நினைக்கிறோம். அந்த இது இல்லை அவளுக்கு. சோ நம்ம கண் முன்னாடி அந்த மாதிரிலாம் இன்னைக்கு இந்த ஏஜ்லயும் நடக்கிறது. அவ ஆல்மோஸ்ட் என்னோட பேரம்பேத்தி வயசு, அதை விட 3 வயசு பெரியவா வரும். ரொம்ப மனுஷன் ரொம்ப அவளையெல்லாம் பார்த்தா கஷ்டமா இருக்கும். சே என்ன இப்போ இந்த மாதிரி மனுஷா இருக்காளா, ஸ்கூலுக்கு எல்லாம் அனுப்பாம அப்படி இருக்காளே அப்படின்னு தோன்றது. எனவே எங்கேயோ போயிட்டு இங்க என்ன கொடுத்துருக்கு,
இது படிச்சாச்சு இல்லையா மாதாஜி? நீங்க தான் படிச்ச. ஓ கிருஷ்ணா, மெயின்டெனர் ஆஃப் பீப்புள், ஐ ஹவ் ஹர்ட் பை டிசிப்ளிக் சக்சஷன் தட் தோஸ் ஹூஸ் ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ் ஆர் டிஸ்ட்ராய்ட் dwell always in hell. இப்போ அவங்களோட என்ன கதி? அவங்க எப்பவுமே கண்டிப்பா அவங்க வந்து ஒரு ஹெல்லிஷ் வாழ்க்கை தான் வாழ்வாங்க. இப்போ மாத்திரம் இல்ல, அவங்க மேல எப்படி முன்னேறி போறது? முன்னேற்றமே கிடையாது அவங்களுக்கு எல்லாம். வந்து என்னது டெலிவர், தட் இஸ் என்னது யோ என்ன வேர்டு டெலிவரன்ஸ் என்ன சொல்லுவாங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா, எனக்கு அந்த வேர்ட்ஸ் எல்லாம் மறந்து போயிடும். ஏதோ மனசுல குழப்பம் வந்துட்டு. இது புண்ணியம்லாம் பண்ணி என்னது ஓகே வட்டம். ஓ கிருஷ்ணா, மக்கள் பராமரிப்பவரே, யாருடைய குடும்ப மரபுகள் அழிக்கப்பட்டதோ அவர்கள் எப்பொழுதும் நரகத்தில் வாழ்கிறார்கள் என்று நான் சிஷ்ய வாரிசு மூலம் கேள்விப்பட்டேன். அவங்களுக்கு எல்லாம் வந்து பகவானோட உலகத்தை பொறுத்து என்ன சொல்லுவோம் மாதாஜி? ஒரு வேர்டு. ஹரே கிருஷ்ணா, உங்களுக்குமா? எனக்குதான் இந்த வியாதி பார்த்தா உங்களுக்கும் என்ன வேர்டு மறந்து போயிட்டு இருந்தா. ஆக்சுவலி யூ ஆர் நாட் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் நான் என்ன சொல்றேன். முக்தி கிடைக்கிறதுக்கு என்ன சொல்லுவோம் நம்ம தமிழ்ல? பிறப்பு இல்லாம ஒரு வாழ்க்கை. என்ன மாதாஜி? மோக்ஷம். மோக்ஷம் ஒரு வேர்டு. வேற என்ன? மோக்ஷம் இருக்கலாம், முக்தின்னு சொல்லிட்டேன். அது முக்தி ஹிந்தி வேர்டு. அந்த வேர்டு வராம இப்படி உள்ள உட்கார்ந்து. சோ அதெல்லாம் எங்க அவ திங்க் பண்ண போறா? அவங்கதான் ஹெல் கீழே தான் போறாங்க. எங்க முக்தி? எங்க இருக்க முக்தி போறதுக்குலாம் நம்ம இவ்வளவு பண்ணிட்டு நமக்கு எல்லாம் ஒண்ணு மார்க்கே இன்னும் வர மாட்டேங்கிறது. சோ அதெல்லாம் அவங்களுக்கு வரவே வராது. சோ they will have to just fall down. அதோ கச்சந்தி தாமசாங்க சொல்றோமே, அந்த மாதிரி அவங்க வந்து கீழே நரகத்துக்கு தான் தள்ளப்படுறார்கள். எஸ், அடுத்தது யார் படிக்கிறாள்? யாரெல்லாம் ஃப்ரீயா இருக்கா படிச்சுங்க. ஏன்னா இன்னும் 4-5 ஸ்லோகம் தான் இருக்கு. படிங்க மாதாஜி. ஓகே. उत्सन्न कुल धर्मानां मनुष्यानां जनार्दन भरते. அது ஆயிடுத்து மாதாஜி. 44 ஸ்கிரீன்ல பாருங்க. अहो अतबत महत् पापं अहो बत महत् पापं कर्तुं व्यवसिता वयं यत्राज्य सुखलोभेन हन्तुं स्वनजमुच्यताः. Very good. Alas, how strange it is that we are preparing to commit greatly sinful acts. என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பெரிய சின் கமிட் பண்றதுக்குலாம் நம்ம ரெடியா இருக்கோம். ஆயுதம்லாம் ஏத்திண்டு இது மாதிரி பெரிய இழப்பு என்னெல்லாம் நம்ம வந்து சொல்லியிருக்கான், அதெல்லாம் பண்றதுக்கு நம்ம ரெடியா இருந்திருக்கோம். ஜஸ்ட் ஒரு இது அம்ப எழுந்திருந்தா இதெல்லாம் வந்திருக்கும் நமக்கு. பெரிய சின், கமிட்டிங் ஆஃப் சின், குடும்ப அழிவு, பரண சங்கரா வரும். இதெல்லாம் நம்ம பண்றதுக்கு தயாரா இருந்திருக்கோம். இவ்வளவு அதுக்கெல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். Great commit, we were to commit great sin driven by the desire to enjoy royal happiness. ஒரு ராஜ்யம், பெரிய ராயல் ஹாப்பினஸ் கிடைக்கிறதுக்கு நான் இவ்வளவு என்னது கஷ்டம் இல்லை, என்னது இவ்வளவு சின் எல்லாம் கமிட் பண்ணி பாவ செயல்களை எல்லாம் பண்ணி இதெல்லாம் வந்து ஏற்படுத்தியிருப்பேனே. இவ்வளவு பெரிய பாவ செயல் அதெல்லாம். we are intent on killing our own kinsmen. திரும்பி சொல்றாரு, என்னுடைய மனிதர்களை நான் கொல்லறதுக்கு நான் நினைத்தேனே, ஒரு ராஜ்யம் கிடைக்கிறதுக்கு நான் இதெல்லாமா நான் நினைக்கிறேன் அப்படின்னு அர்ஜுனன் பாவ வினைகளுக்கு அஞ்சுகிறான். ஐயோ எவ்வளவு வினோதமானது! நாம் பெரும் பாவ செயல்களை செய்ய தயாராகிறோம். அரச சந்தோஷத்தை அனுபவிக்கும் ஆசையால் உந்தப்பட்டு சொந்த பந்தங்களையே கொன்றுவிட வேண்டும் என்று எண்ணத்தில் இருக்கிறோம். கரெக்டு தானே இல்லையா? நமக்கும் தோணும், ஆமாமா கரெக்டு தானே. அதெல்லாம் எப்படி முடியும் இல்லையா? நம்ம சொந்த பந்தங்கள்லாம் வேணுமே, அது அப்படியே ஒரு ராஜ்யம் என்ன அவசியம் அப்படிதான் நம்ம சொல்லுவோம். எஸ், படிக்கிறாள். யார் படிக்கிறாள்? ஹரே கிருஷ்ணா. சிந்துஜா மாதாஜி படிச்சலா? இல்ல ஃப்ரீ இல்லன்னு நினைக்கிறேன். ஸ்ரீதேவி மாதாஜி இருக்கலா? ஓகே, நான் படிச்சோம். யார் மாதாஜி? நான் படிக்கிறேன். யதி மாம் அப்ரதிகாரம் அசஸ்திரம் சாஸ்திர பாணயः தார்த்தராஷாரணே ஹன்யுஸ் தன்மே க்ஷேமதரம் பவேத். பெட்டர் ஃபார் மீ என்ன சொல்றாரு? நான் வந்து அசஸ்திரமா இருக்கேன். நான் வேணா என்னோட ஆயுதங்களை எல்லாம் விட்டு நான் நிராயுத பாணியா நிக்கிறேன். என்ன வேணா அவங்க கொல்லட்டும். Better for me if the sons of Dhritarashtra, weapons in hand, அவங்க கையில வெப்பன் இருக்கு, were to kill me unarmed. இந்த ஆர்ம்ஸ் எல்லாம் கீழே விட்டு எல்லாம் மியூட்ல இருங்க மாதாஜி, சத்தம் கேட்கறது வீட்டுல. நான் அன்ஆர்ம்டா இருக்கேன். அன்ஆர்ம்டுனா என்னது? நான் நிராயுத பாணியா நான் வந்து ஆயுதங்களை எல்லாம் விட்டு. மாதாஜி மியூட் பண்ணிடுவோம். சாந்தி மாதாஜி, சத்தம் கேட்கறது பின்னாடி. அந்த மாதிரி நான் நிக்கிறேன். அன்ரெசிஸ்டிங் ஆன் தி பேட்டில் ஃபீல்ட். நான் வந்து தடுக்கவே மாட்டாங்க, அப்படியே நிக்கிறதுக்கு ரெடி, எனக்கு கொன்னிடுங்க அப்படின்னு. ஆயுதம் ஏந்திய திருதராஷ்டிரின் மகன்கள் என்னை நிராயுத பாணியாகவும் போர்க்களத்தில் எதிர்க்காமல் கொள்வதும் எனக்கு நல்லது.
ஆனா நான் பண்ண முடியாது, எனக்கு அவங்களால அவங்களுக்கு கொலை பண்ண முடியாது. அவங்க பண்றாங்கன்னா அவங்க பண்ணட்டும் அப்படிங்கிற. ஓகே, இப்ப என்னது சுருக்கம் ஆயிடுதா? 46 என்ன வரல. Summary Arjuna's reason, சுருக்கம் அர்ஜுனனின் காரணங்கள். Arjuna's reason for not wishing to fight. என்னெல்லாம்? ஃபர்ஸ்ட் compassion. He is very compassionate for the living. உங்களை எல்லாம் இறக்க வச்சுடுவேனே, பெரிய பாவசை இல்லையா, உயிருடன் இருக்கிறவாள் எல்லாம் இறக்க வச்சுடுவேனே. Arjuna's compassion for those he is about to slay dictates he shouldn't fight. அதனால நான் வந்து அவங்க எல்லாம் இறந்துடுவாங்க, நான் ஏன்னா he knows his archery, ரொம்ப நான் ஷார்ப் ஷூட்டர், நான் பண்ணேன்னா அவங்க இறக்கதான் போவாங்க. சோ அதனால எனக்கு வந்து சண்டை புரிய வேண்டாம். தான் போகிறவர்களிடம் அர்ஜுனன் இரக்கம் அவன் சண்டையிடக்கூடாது என்று கட்டளையிடுகிறது. இரக்க குணம் அவனை வந்து பண்ணாதே அப்படின்னு சொல்ல வைக்கிறது. அப்புறம் என்ஜாய்மெண்ட். Arjuna thinks he will not be able to enjoy his kingdom if the kingdom is won at the cost of the lives of his family members. ஃபேமிலி மெம்பர்ஸோட அவங்களை அழித்துதான் எனக்கு ஒரு ராஜ்யம் கிடைக்கணும்னு அதுல எனக்கு ஒரு சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற இன்பமின்மை. தன் குடும்ப உறுப்பினர்களின் உயிரை பணயம் வைத்து ராஜ்யத்தை வென்றால் தன் ராஜ்யத்தை அனுபவிக்க முடியாது என்று அர்ஜுனன் நினைக்கிறான். Destruction of family, அது வேற நினைக்கிறான். Irreligion and unwanted progeny will overcome the family. Performance of traditional Varnashama oriented Vedic rituals will end and hell will await both the family and the destroyer of family. குடும்ப அழிவு, மதசார்பின் மையம், தேவையற்ற சந்ததியும், குடும்பத்தை வெல்லும் பாரம்பரிய வருணாசிரம சார்ந்த வேத சடங்குகளின் செயல்திறன் முடிவடையும், அதெல்லாம் முடிவடையும். குடும்பம் மற்றும் குடும்பத்தை அழிப்பவருக்கு நரகம் காத்திருக்கும். எஸ். அப்புறம் என்ன சொல்லிக்கிறார்? saintliness and fear of sinful reaction. ஆனா இவங்க எல்லாம் ஒரு எறும்ப கொன்னாலும் நமக்கு வந்து பாவம் உண்டு. ஒரு பிளான்ட் எடுத்தா, இப்ப நம்மளாம் வெஜிடேரியன்ஸா இருந்தாலும் ஒரு பிளான்ட் எடுக்கிறோம் இல்லையா, வெண்டைக்காயோ இதெல்லாம், அதுவும் உயிர் உள்ளது தானே, அதை பறிச்சு நம்ம வந்து சமைக்கிறோம்னா அதுவும் ஒரு பாவம் செய்யலாம். ஆனா ரொம்ப மைன்யூட், அதுவும் பாவம் தான். ஆனா அதை நம்ம பண்ணிட்டு பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது நெக்லிஜென்ட் போயிடுறது, அந்த பாவம் எல்லாம் வந்து மன்னிப்பு கிடைக்கும். உயிரை கொல்றது பாவம் தானே அப்படிங்கிற. சோ வந்து Arjuna thinks enjoying royal happiness is not worth the resulting sinful reaction. மனிதர்களை எல்லாம் கொண்டா sinful reaction தான். For destroying the family and killing his superiors. பெரியவங்க தாத்தாமார்கள்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் கொண்டு எனக்கு வந்து பெரிய பாவ செயலம் பண்றேன். புனிதத்தன்மை மற்றும் பாவ வினைவுகளின் பயம், குடும்பத்தை அழித்ததற்காகவும் தனது மேலானவர்களை கொல்வதற்காகவும் விளைந்த பாவ விளைவுகளுக்கு அரச மகிழ்ச்சி அனுபவிப்பது மதிப்புக்குரியது அல்ல என்று அர்ஜுனன் நினைக்கிறான். அதுக்கப்புறம் எனக்கு ராஜ்யம் வந்து அரச வாழவேன்னா அதெல்லாம் எனக்கு வந்து இட் இஸ் நாட், அது ஒரு மதிப்பு கிடையாது. அப்புறம் இன்டெசிஷன், அதனால he is unable to decide whether to fight or not to fight. Arjuna does not actually know which is better. ஏன்னா க்ஷத்ரியனா இருக்கான், சேலஞ்ச் பண்ண கூப்பிட்டாச்சு, அது வந்து சூதாட்டமா இருக்கட்டும் இல்ல வந்து போரா இருக்கட்டும், யூ ஹேவ் டு அக்செப்ட். ஆனா மனசு என்ன சொல்றது? வேண்டாம். காங்கரிங் த எனிமி ஆர் பி காங்கர்ட் பை தெம், அதுவும் உனக்கு வந்து கன்ஃபியூஷன். சரி சாமி, எப்படி ஏற்றுன்னு விட்டேன், ஆனா நான் வந்து போரிடமா இல்ல போரிடாம நான் வந்து அப்படியே என்ன வந்து அர்ப்பணிச்சு விடணுமா, அவங்க வந்து என்ன கொல்லட்டும் அந்த மாதிரி விட்டுடணுமா? உறுதியின்மை, எதிரியை வெல்வது அல்லது அவர்களால் வெற்றி பெறுவது எது சிறந்தது என்று அர்ஜுனனுக்கு உண்மையில் தெரியறதில்லை. So he is indecisive whether to fight or not to fight. Yes. அடுத்தது படிங்க மாதாஜி. யார் படிக்கிறாள்? ஃப்ரீயா இருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சஞ்சய உவாச்ச ஏவம் உக்த்வார்ஜுன ஜனः சங்கயே ரதோபஸ்த உபாவிஷத் விஸ்ருத்ய சுரம் சாபம் சோஹசம் விக்னமானசः. ஹரே கிருஷ்ண. விஸ்ருத்ய சரம் சாபம். கொஞ்சம் கரெக்ஷன் எல்லாம் பண்ணிக்கணும்னா மத்த படிக்க வரும். 3rd 4th சாப்டர் வரும்போது வந்துடும். ஆனா நீங்க வந்து ரெகுலரா அந்த ஆர்டர்ல எல்லாரும் படிக்கணும். நான் கூப்பிட்டு பாக்குறேன், யாரும் வந்து ஃப்ரீயா இல்லைன்னு நினைக்கிறேன். அழணும் இல்லடா, லைனா அப்படி படிச்சுட்டே வந்தோம்னா ஈஸியா இருக்கும். ஓகே, சஞ்சயா சொல்றேன். இப்ப என்னது அங்க எல்லாம் முடிஞ்சுட்டு இப்ப சஞ்சயா திரும்பி இந்த எப்ப பார்த்தாலும் அது வந்துட்டே இருக்கும். சஞ்சயா வந்து திருதராஷ்டிரர் சொல்றாரு அப்படின்னு. Arjuna having the spoken on the battlefield cast aside his bow and arrows and sat down on the chariot. ஏன்னா தளர்ந்து போயாச்சு, இதெல்லாம் சொல்லி அவர் தளர்ந்தாச்சு, எல்லாத்தையும் bow and arrow வச்சாச்சு, கால் நிக்க முடியல, அப்படியே உட்கார்ந்துட்டார் அந்த சேரியட்ல, அந்த தேர்ல உட்கார்ந்தாச்சு. His mind overwhelmed with grief. ஒரே மனசுல வந்து சங்கடம், அந்த இதுல அவர் வந்து மூங்கி போறார். சஞ்சயன் சொன்னான் அர்ஜுனன் போர்க்களத்தில் இப்படி பேசிவிட்டு, எல்லாம் திருதராஷ்டிரர் சொல்லிட்டு இருக்கார். இந்த மாதிரி அர்ஜுனன் வந்து சொன்னான், போர்க்களத்தில் இப்படி பேசிவிட்டு வில்லம்புகளை எரிந்து விட்டு தேரில் அமர்ந்தான். அவன் மனம் துக்கத்தில் மூழ்கியது. எல்லாம் திருதராஷ்டிரனுக்கெல்லாம் கதையா சொல்லிட்டு இருக்காரு. அடுத்து லாஸ்ட் இது
ஓம் தத்சதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ண அர்ஜுன சம்வாதே அர்ஜுன விஷாத யோகோ நாம பிரதமோத்தியாய. முதல் சாப்டர் முடிவு பெற்றது. அதுல என்னன்னாக்கா விஷாதம், பகவான் இவர் அர்ஜுனனோடு ரொம்ப வருத்தம், மன வருந்தி அவர் என்னெல்லாம் பேசுறாரு அதான் பார்த்தோம். இப்போ மொத்தம் என்னது ஒன்லி 2 பார்ட்ஸ் தான் இருந்தது. 1லேருந்து 27, 28லேருந்து 46. முதல்ல பார்ட் வாஸ் ஒன்லி அறிமுகம், போருக்கான ஏற்பாடுகள். அப்புறம் 2வது பார்ட் இஸ் ஆல் அர்ஜுனனோடு துக்கம், துக்கம் ஒரே சந்தேகம் பண்ணணுமா வேண்டாமான்னு. அண்ட் இஸ் ரொம்ப என்னது ஆடி போயிட்டான் அப்படின்னு சொல்லுவோமே அந்த மாதிரி. எஸ், இப்ப கீவேர்ட்ஸ் முக்கியம் என்னது, கிம் அக்குருவத்தை என்ன பண்றாங்க அதுல அவசியம் இல்லை. திருஷ்டாஷாஸ் என்கொயரி, திருஷ்டாஷா கேக்குறாரு என்ன பண்றாங்க அவங்க, ரொம்ப இன்குசிட்டிவ். ஏன்னா தெரியும் நம்ம பிள்ளையெல்லாம் வந்து தர்மத்துக்கு வந்து போராடுறது இல்ல, எனி டைம் இறந்துருவாங்க. ஆனா மோர் கியூரியஸ்னா அவங்க என்ன பண்றாங்க, என் பசங்களும் என் தம்பி பசங்களும் என்ன பண்றாங்க. துரியோதனா ஸ்ரீயர் அவனுக்கும் பயம்தான், துரியம் பயம். அது இதுல மகதீம் சமும் வியூடாம், அந்த வியூடம்லாம் ஏற்பாடு பண்ணிருக்காங்களே அது எப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஏன்னா சரியா பண்ணிருக்காங்களா, நம்மள தாக்கிடுவாங்களா அப்படின்னு அந்த பயத்தை கேட்கிறாரு. ப்ளோயிங் ஆஃப் கான்சியஸ், சங்கு ஊதுறது அதெல்லாமே தெய்வீக சங்கு. அந்த சங்கெல்லாம் ஊதி என்ன எடுத்தான், ஹிருதயானி வேதாரே, ஹிருதயம் எல்லாம் நொறுங்கி போயிடுத்து. தப்பு பண்றோம் அவளுக்கு தான் நொறுங்கும். அர்ஜுனாஸ் அப்சர்வேஷன் பாக்குறான், அர்ஜுனன் எல்லாம் பாக்குறாரு. அவதானிப்பு என்னது, காண்டீவம் சம்சத்தை அஸ்தாது எல்லாம் பார்த்துட்டு என்ன ஆகுது எஃபெக்ட், காண்டீவம் எல்லாம் கையில இருந்து நழுவி விழருது. அப்புறம் அர்ஜுனாஸ் ரீசன் நாட் டு ஃபைட், அர்ஜுனா சண்டை போடாததற்கு என்ன காரணம், அப்பிரதிகாரம் அசாஸ்திரம். நாமனா எனக்கு வந்து இதெல்லாம் பார்த்து நாமனா நிராயுத பாணியா இருக்கேன், என்னை நான் எதிர்கொள்றேன் போருக்கு, அவங்க என்னை அழிக்கட்டும், ஆனா நான் வந்து அவங்கள அழிக்க என்னால முடியாது அப்படின்னு. ஓகே, இப்ப பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் அத்தியாய பாராயண பலன்கள் இது படிச்சுட்டு முடிச்சுடலாம். ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் சாப்டர் படிச்சா என்ன பலன் கிடைக்கும். முன்ஜன்ம வினை அகல. சுகர்மன் என்ற ஒருவன் தீய பழக்கங்களுக்கு ஆளாகி தீய செயல்களையே செய்து கொண்டு திரியும் போது ஒரு பாம்பு கடித்து இருந்தார். அவன் செய்த கர்ம பலனால் சில காலம் நரகம் அனுபவித்து மறுபடியும் எருதாக பூமியில் பிறந்தான். நரகத்துல போயிட்டு திரும்பி வந்து ஒரு எருது, ஒரு என்னது இது இல்லையா, எருதுன்னா இதுதானே கேட்டில், எருதுன்னா என்னது எருமையா, ஹரே கிருஷ்ணா, மாடு. ஓகே, அதை கால் ஊனமாக ஒருவன் தன்னுடைய பொதியை சுமக்க பயன்படுத்தி வந்தான். அது ஒரு கால் ஊனமான ஒருவன் வந்து அந்த லக்கேஜ் எல்லாம் அந்த பொதியெல்லாம் சுமத்து அதை சுமக்கிறதுக்கு வந்து அதை அந்த பிராணியை யூஸ் பண்ணான், அந்த மாடை யூஸ் பண்ணான். ஒரு நாள் அது பாரம் தாங்காமல் கீழே விழுந்து விட்டது. அதை அப்படியே விட்டு அவன் சென்று விட்டான். குற்றுயிரும் கொலை உயிருமாக கிடந்த எருதை அந்த வழியாக சென்ற வேசி பார்த்து பரிதாபப்பட்டு தான் ஏதாவது புண்ணியம் செய்திருந்தால் அது இந்த எருதிற்கு சேரட்டும் என்று மனமாற வேண்டினாள். அவளின் வேண்டுதலால் அந்த எருது இறந்த பிறகு ஒரு பிராமணனாக பிறந்தது. முன்ஜென்ம நினைவினால் அந்த வேசியிடம் சென்று, நீங்கள் என்ன புண்ணியத்தை எனக்கு அளித்தீர்கள், அதனால எனக்கு வந்து மறுபிறவி பிராமணனா பிறந்திருக்கேன்னு நீங்க என்ன அப்படின்னா எனக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டீங்க, உங்களோட என்ன புண்ணியத்தெல்லாம் எனக்கு கொடுத்தீங்கன்னு கேட்கிறார். வேசியிடம் சென்று நீங்கள் எந்த புண்ணியத்தை எனக்கு அளித்தீர்கள் என்று கேட்க, அது எதுவென எனக்கு தெரியாதே என்று வேசி கூற, அதை கேட்ட அவளின் வளர்ப்பு கிளியானது இவ்வாறு கூறியது. ஓகே, நான் ஒரு ஞானியாக பிறந்து என் சிஷ்யர்களுக்கு சரியாக பாடம் கற்பிக்காததாலும் வேத நெறி தவறி நடந்ததாலும் பல ஈனப்பிறவி எடுத்த பிறகு இந்த கிளியாக ஜன்மம் எடுத்து தாகம் தீர்த்து கொள்ள ஒரு முனி ஆசிரமத்துக்கு சென்று அங்கு சிஷ்யர்கள் மனனம் செய்து கொண்டிருந்த பகவத்கீதையை கேட்டேன் அப்படிங்கிறார். யாரு, இந்த கிளியா இருக்கிறவர். ரொம்ப இதா மோசமா இருந்து அடுத்த ஜென்மத்துல கிளியா பிறந்து ஆசிரமத்துல இருக்கிற அந்த வளம் வந்து மனனம் பண்றாங்க. இது பகவத்கீதா ஃபர்ஸ்ட் சாப்டர். தாகம் தீர்த்து கொள்ள ஒரு முனி ஆசிரமத்துக்கு சென்று அங்க சிஷ்யர்கள் மனனம் செய்து கொண்டிருந்த பகவத்கீதை முதல் அத்தியாயத்தை கேட்டுக்கொண்டிருந்தேன். ஒரு நாள் ஒரு வேடனால் பிடித்து விற்கப்பட்டு அந்த வேசியிடம் வந்து சேர்ந்தேன். இப்படி எல்லாம் சுத்துறாங்க இல்லையா, இது வந்து நம்ம லைஃபும் அப்படிதான். நம்ம இன்னைக்கு இங்க இருக்கோம், போன ஜென்மத்துல இதுக்கு முன்னாடி இங்க எவ்வளவு ஜென்மம் எடுத்தோமோ இங்கெல்லாம் சுத்திட்டு வந்திருக்கோமோ, இனிமே எங்கெல்லாம் சுத்த போறோமோ தெரியாது. சோ வேசியிடம் வந்து சேர்ந்தேன். பிறகு என் பழக்கத்தின் காரணமாக அனுதினமும் அதை பாராயணம் செய்வேன். கிளிதானே, கிளி அழகா அதையே பாராயணம் செய்யுதான். அதை இவர் கேட்பா, யாரு,
வேசி அவ இல்லாட்ட அவ என்னது புண்ணியம் பண்ணியிருக்கா இல்லையா? அதனால அவ வந்து நான் சொல்றது அதை வந்து அவ கேட்டு இருக்கா. அந்த புண்ணியம் கேட்ட புண்ணியத்திலேயே இவரு இந்த இவருக்கு வந்து மறுபிறவி ஒரு பிராமணனா பிறக்க ஒரு இது கிடைச்சது. அந்த புண்ணியம் தான் உங்களை சேர்த்தது என்றது. அப்படி என்றால் கீதையின் முதல் அத்தியாயம் இத்தகைய புண்ணியத்தை அளிக்க வல்லதா என்றெண்ணி இருவரும் கீதையின் முதல் அத்தியாயத்தை பாராயணம் செய்ய தொடங்கினர். ஆதலால் கீதையின் முதல் அத்தியாய பாராயணம் நாம் செய்த முன் ஜென்ம வினை தீர்க்க வல்லது. எனக்கு இந்த ஃப்ரைடே தொண்டை போயிடும் எனக்கு. அந்த ஒரு கிளாஸ் படிக்கிறேன், அப்புறம் நம்ம கிளாஸ் இல்லையா, அது ஃபுல் ட்ரை ஆயிடும். ஓகே, இது நம்ம பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு முடிச்சிடலாம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. இது வந்து என்னன்னா அதையும் சொல்லிடலாம். இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா சொல்றோம் இல்லையா, இவர் தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா கிருஷ்ண அவதாரத்தோட வரார். கிருஷ்ணன் ராதாராணி ரெண்டு பேரோட அவதாரமா அவர் வரார். கிருஷ்ணன் மாதிரி இருப்பார், ஆனா குணங்கள்லாம் இருக்கும். ஆனா ராதாராணி மாதிரி மேனி என்னன்னா அவர் வந்து கிருஷ்ணன் தோணித்தான். என்ன ஏன் இவ்வளவு ராதாராணி ரொம்ப என்ன லவ் பண்றேன், என்கிட்ட என்ன இருக்கு, அப்படி என்ன என்கிட்ட ஒரு குவாலிட்டி இருக்குன்னு அவ என் பின்னாடி இவ்வளவு ஒரு ரொம்ப ஒரு இது பைத்தியமா இருக்கா அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி ஒரு லவ் அவளுக்கு. என்னதான் அது, அப்போ அது ஒரு அவதாரம் எடுத்து அனுபவிக்கிறார். ஸோ ஹி அண்டர்ஸ்டாண்ட்ஸ் ராதாராணி வந்து எப்படி வைஷி லைக்ஸ் மீன். ஸோ கிருஷ்ணா ஹிம்செல்ஃப் அதான் வந்து ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா. இவர் வந்து நித்யானந்த பிரபு. அவர் யாரு பலராமரோட அவதாரமா வரார் நித்யானந்த பிரபு. ஸ்ரீ அத்வைதா, இவர் அடுத்தது அத்வைதா. அவர் வந்து அத்வைதாச்சாரியா. அவர் யாரு மகாவிஷ்ணுவும் சிவனோடு கலந்த ஒரு அவதாரம். ஸ்ரீவாசாதி, இவர் வந்து ஸ்ரீவாசாதி. இந்த அத்வைத கதாதர இன்னும் விட்டு போயிடுது. கதாதர, இவர் வந்து கதாதர பண்டித். இவர் யாரு ராதாராணியன் லலிதா சகி, சகிகளோட எல்லாம் இது அந்த ஒரு சேர்க்கையில இவர் வந்து ஒரு அவதாரமா வர்றார் கதாதர பண்டிதர். அப்புறம் ஸ்ரீவாச தாக்குரர், ஸ்ரீவாசாதி கௌரபக்த வந்தார். இவர் யாரு நாரத முனிவர். இவர் வந்து ஸ்ரீவாச தாக்குரர். அப்புறம் அவர்களோட பக்தர்கள் எல்லாருக்கும் வந்து நம்ம நமஸ்காரம் பண்றோம் அப்படி சொல்லிதான் நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. சொல்லலாம். வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. நீங்க வைஷ்ணவா எல்லாரும் வந்திருக்கீங்க. எல்லாரும் என்னது கிருஷ்ணரோட பக்தர்கள் எல்லாரும் வைஷ்ணவா. அப்ப நம்ம கிளாஸ்ல எல்லாரும் வந்த வைஷ்ணவர் உங்களுக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். அப்புறம் இந்த அனந்த கோட்டி வைஷ்ணவர்கள் யாரெல்லாம் வைஷ்ணவர்கள் இருக்காலும் அவளுக்கு நம்ம ஜெய் ஜெய் சொல்லணும். சோ அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய், அனந்த கோட்டி பக்த விருந்த கி, பக்தர்களா இருக்கிறவாளுக்கும் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், ஹரிதாஸ் ठाकुर की जय, कृष्ण महामंत्र की जय, नित्य महाप्रभु की जय, भगवत गीता और भागवत ग्रंथ की जय. भागवत बुक भगवत गीता அதெல்லாமும் நம்ம வந்து பகவானா வழிபடணும். அப்புறம் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா நம்ம கோயில் ஜெய், ஸ்ரீ ராமலல்லா की जय, ஹரி ஹரி போல். கௌரனாக்க ரொம்ப வெளுத்த நிறத்தோட நல்ல நிறத்தோட இருக்கிறார், பிரேமானந்தத்தோட இருக்கிறவர், அவருக்கு ஹரி ஹரி போல். எஸ், அப்படியாக நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர் முடித்தோம். நம்ம வந்து இப்ப நாளைக்கு இல்லையா, இன்னைக்கு ஃப்ரைடே ஆயிடுச்சு இல்லையா, மண்டே வில் ஸ்டார்ட் வித் செகண்ட் சாப்டர். ஓகே.